எஸ். ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் வரவேற்கிறேன். 18 days கோர்ஸ் பகவத்கீதா 18 நாட்கள்ல எவ்வளவு புரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளவு புரிஞ்சுக்கலாம். ஃபுல்லெல்லாம் புரிஞ்சுக்க முடியாதுதான். அதனாலதான் திரும்பி திரும்பி பண்ண வேண்டியிருக்கு. ஆனா இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணலாம். அதுல என்னதான் சாரமா கொடுத்துருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் படிக்கலாம். இன்னைக்கு 6வது சாப்டர். இன்னையோட கர்ம காண்டம் முடியாது. முதல்ல 6, அப்புறம் நடுவுல 6, அப்புறம் இது லாஸ்ட் போர்ஷன் 6. ஃபர்ஸ்ட் போர்ஷன் இஸ் கர்ம காண்டம். ஓகே, கர்மனா கன்ஃபியூஷன் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஆக்ஷனால எப்படி பகவானை நினைத்துட்டு எப்படி நம்ம ஆக்ஷன் பண்றது அதை பத்தி தான் படிக்கிறோம். இன்னைக்கு லாஸ்ட். அப்ப நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு வந்திருக்கோம். பகவானை பாக்குறோம். பகவான் நல்ல கையை கூப்பிண்டு நல்ல மனசார வேண்டிட்டு ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. பிரணதி யார் இப்ப படிச்சா? ஜப்பா யார் எடுத்தா? பிரபுஜி. பிரபுஜி படிக்கிறா? படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சசுர்வுன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोपीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्री गुरः श्रीयुतपदकमलं श्री गुरु वैष्णवं सच श्री गुरुं साग्रजातं शगगण रघुनाथन्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनं सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान्वितां सच. हे कृष्णा करुणा सिंधु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणामी हरिप्रिये. प्रणमामि हरिप्रिये. प्रणामी है, प्रणमामि. प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पवृष्ट चकृपा सिंधु कल्पतरु चलो कल्पतरु व्यश्च वाञ्छा कल्पतरु कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणे हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महापदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामे गौरवित्से नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओ विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्वेशिष शून्यवाति पाश्चात्य देश तारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथातर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. தேங்க்யூ ஸோ மச். ரொம்ப நல்லா சொல்றேன். ரொம்ப நல்ல பாட்டு பாடுவேன்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ் முடிஞ்சப்பறம் ஒரு பாட்டை போட்டுன்னு கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம 18 நாள்ல பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் அப்படிதான் படிக்க போறோம். இன்னைக்கு அத்தியாயம் 6. அந்த இது பேர் என்னது? தியான யோகம். எல்லாம் யோகம் யோகம்னு வருது, நாலேஜ் தான். என்னது? தியானம் எப்படி பண்றது அதை பத்தி படிக்கணும். இது அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம்
போதனைகளின் அடிப்படையில் அவரோட அடிப்படையில தான் நம்ம படிச்சிருக்கோம். நேற்று என்ன பார்த்தோம் 5வது சாப்டர்ல, அது வந்து ஜஸ்ட் ஒரு குவிக் ரிவிஷன். சந்நியாசம் வாங்கிட்டு போறது நல்லதா இல்ல கர்ம காண்டா பகவானை நினைத்து ஒரு செய்கை பண்றது நல்லதா அப்படின்ட்டு அர்ஜுனனுக்கு அது இது கன்ஃபியூஷன் வந்து பகவான் எது கரெக்ட் எது நல்லதுன்னு சொல்லி சொல்றோம். அப்ப கர்ம யோகாவோட இது சந்நியாசத்தை விட கர்ம யோகா பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்புறம் நிஷ்காம கர்மா எல்லாம் தான் வேர்ல்டு தான் டிஃப்ரெண்டா இருக்கே தவிர எல்லாம் நிஷ்காம கர்மா கர்ம யோகா இதெல்லாமே பகவானை நினைத்துட்டு நம்ம வேலை செய்யறது அதெல்லாம் பேரு நிஷ்காம கர்மா. கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. நம்ம வந்து இப்போ புண்ணியமும் வராது பாவமும் வராது. இப்போ நிஷ்காம கர்மா பண்ணா அதேதான் நம்ம சொல்றோம் கர்ம யோகா. கர்ம யோகானாக்க என்னது பகவானை நினைத்துன்னு பண்ணும்போது அந்த கர்ம காண்டாங்கிறது என்னது சும்மா ஒரு ரிச்சுவல். பகவான் பத்தி ஒண்ணும் அவ்வளவு இது இருக்காது. ஏதோ பண்ணணும் எனக்கு சொல்லியிருக்கா பண்ணணும் நான் டெய்லி அந்த பூஜை பண்றேன் அவ்வளவுதான். அந்த மாதிரி பண்றவங்க கர்ம காண்டா. அதுலயும் புண்ணியம் கிடைக்கும். என்ன கிடைக்கும் அதுல புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா அதுல வந்து நம்ம நல்லது பண்றோம் அப்ப புண்ணியம் கிடைக்கும். ஆனா புண்ணியமும் வர வேண்டாம் பாவமும் வர வேண்டாம்னா என்ன பண்ணுது கர்ம யோகா நிலைக்கு நம்ம போய் பண்றோம். அப்புறம் கிருஷ்ணன் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. அது வந்து எனக்கு பார்த்தோம் எல்லாமே அப்படித்தானே. பகவானை நினைத்து பண்ணும் போது நமக்கு வந்து இந்த ஜெயில இருந்து வெளியில போகணும். அதுக்குதான் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஓகே, இப்ப 6 இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா அஷ்டாங்க யோகாவின் முன்னேறுதல். இன்னைக்கு வந்து லிட்டரலி ஒரு எக்ஸசைஸ் நம்ம சொல்றோம் இல்லையா. யோகானா நமக்கு மனசுல என்ன இருக்குன்னா ஒரு எக்ஸசைஸ், பாடியில எக்ஸசைஸ் தான் யோகான்னு வச்சிருக்கோம். அப்படி இல்லை, பகவானை நினைத்து யோகானா யுஞ்சத்தை. யோகா வந்து இந்த சான்ஸ்கிரிட் வேர்டு யுஞ்சத்தைன்னு வரும். தட் இஸ் டு யூனியன் வித் காட். நம்ம தாட்ஸ் வந்து பகவானை நினைத்துட்டு எப்ப நம்ம அந்த ஐக்கியமா பகவானோட தாட்ஸும் நம்ம தாட்ஸ் அந்த மாதிரி நம்மளோட தாட்டுல பகவான்கிட்ட நம்ம ஐக்கியம் ஆகிறது அந்த கிடையாது. நம்மளோட மனசார பகவான் நினைத்து பண்ணும்போது நமக்கு பாக்கி எல்லாம் மறந்து பகவானை தியானம் பண்றது அதுதான் வந்து யோகா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அஷ்டாங்க யோகாவில் அந்த எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6.1 9 வரைக்கும். அப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்ன மாதிரி நிலை ஒரு கொஞ்சமா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கா. 10 32 வரைக்கும். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும் அது 33 36 இதெல்லாம் நிறைய இது போடுது. அது உள்ள போய் பார்க்கலாம். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன? இப்ப நம்ம வந்து இவ்வளவு எல்லாம் பண்றோம் ஆனா நமக்கு வந்து மேல் உலகத்துக்கு போறதுக்கு நமக்கு விதிக்கலை. நம்ம வந்து நமக்கு போக முடியாது. அப்ப திரும்பி நம்ம இங்க பிறக்கணும்னா என்ன மாதிரி பிறப்போம்? வேஸ்டா போகாது. நம்ம இவ்வளவு பண்ணிருக்கோமே அதெல்லாம் வேஸ்டா போகாது. திரும்பி ஒரு மனுஷ ஜென்மம் பகவான் கொடுப்பாரு கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு 70% வாங்கிடுவோம், 80% வாங்கி இன்னும் 20% பாக்கி இருக்கு. நானும் மட்டும் ட்ரை பண்றோம் எல்லாம் பண்ணி பகவானை தொழுது எல்லாம் பண்றோம். ஆனா அதுக்குள்ள பாடி இதாயிட்டு நம்ம வந்து இறந்து போயிடுறோம். இது வந்துன்னா என்னது பாடி விட்டுடுறோம். அப்ப அந்த ஆத்மா என்ன பண்ணும் பகவான் என்ன பண்ணுவார் திரும்பி ஒரு சான்ஸ் கொடுப்பார். திரும்பி ஒரு வந்து ஹியூமன் ஃபார்ம் கொடுப்பார். அதெல்லாம் உள்ள வரணும். அது அப்புறம் வந்து அதுல அந்த பாக்கி எவ்வளவு இருக்கு அது பண்ணுவோம். வேற பௌதிக உலகத்துல நம்ம என்னெல்லாம் படிச்சோம் PhD படிச்சு ஒரு டாக்டர் படிச்சாலும் அடுத்த ஜென்மத்துல அவன் பிறந்தானாக்கா திரும்பி A ஃபார் ஆப்பிள்ல தான் படிக்கணும். அவனுக்கு திரும்பி நீ லாஸ்ட் டைம் டாக்டரா படிச்சு இப்ப நீ MDக்கு படி அப்படின்லாம் அதெல்லாம் கிடையாது. நம்ம ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. அந்த குழந்தை நல்ல ஒரு குடும்பத்துல பிறக்கணும். அந்த குடும்பத்துல அந்த குழந்தை பிறக்கும் போதே அந்த அம்மாவோட வயத்துல இருக்கும் போதே பக்தி பிரவாகம் அப்படி இருக்குமா. அப்ப அந்த குழந்தை சின்னதா இருக்கும் போதே எல்லாம் படிச்சுட்டு அதுதான் ஃபைனல். அப்புறம் வந்து கோலோக விருத்தம் போறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடும். சோ அது வந்து அந்த யோகி தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்னது அதை பத்தி. அப்புறம் பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம். பக்தி யோகா தான் நம்ம பண்றது எல்லாமே பக்தி யோகால தான் பண்றோம். அதுதான் நமக்கு ஸ்டார்டிங்கும் அதுதான் எண்டும். பாக்கி எல்லாரும் என்ன பண்ணுவா முதல்ல ஞானத்தை ஃபர்ஸ்ட் பகவத்கீதா படிக்கணும்னு சொல்லிட்டு ஞானம் எல்லாம் வளர்த்து எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் கடைசியில பக்திக்கு வருவா. நமக்கு அந்த இது பக்குவம் வந்தாதான் பக்திக்கு போனா அப்படி எல்லாம் நமக்கு எல்லாம் அப்படி இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் என்னது பக்தி பண்ணு. ஏன்னா ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லு, நல்லா தியானம் பண்ணி சொல்லு. அது வேற ஒன்ன ஸ்கிரிப்சர் தெரியறதோ இல்லையோ ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லு. அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுதான் பகவானும் எதிர்பார்க்கிறேன். ஓகே, யோகா என்றால் என்ன? இந்த மாதிரி தலை குப்புற அப்படி நின்னுண்டு எவ்வளவு நேரம் நிற்போம்? அவனை பார்த்தாலே பாவமா இருக்கும். அப்ப எல்லாரும் பணம் போட்டுட்டு போவான். அதுக்கு வேண்டி கரெக்ட். அவன் பணம் வாங்கறதுக்கு வேண்டி பண்றான்னா ஓகே பணத்தை கொடுத்துடலாம். ஆனா இது யோகா சொல்றது தப்பு. இந்த மாதிரி பண்ணும்போது எப்ப யார் எவ்வளவு பணம் போடுவா? எனக்கு கை வலிக்கிறது கால் வலிக்கிறதே தான் அவன் மனசுல இருக்குமே தவிர பகவானோட தியானமே இருக்காது அவன். அப்ப இது வந்து யோகா கிடையாது. யோகா என்றால் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இனிமே உள்ள போய் பார்க்கணும். இது வந்து இது யோகாவா இந்த மாதிரி எல்லாம் வந்து யோகா சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு கிளாஸ்ல எல்லாம் சொல்லி கொடுப்பான். யோகால இதெல்லாம் எக்ஸசைஸ் சொல்லிப்பான். இது என்னது கிருஷ்ணா. இவை உடலுக்கு மட்டுமான ஆசனங்கள். இது வந்து உடம்பு வேணா ஒரு டோன்டு மசில் ஆகும் அந்த மாதிரி அதுக்கு வேணா யூஸ் ஆகுமே தவிர நம்ம மனசு வந்து பகவான்ல லயிச்சு இதெல்லாம் பண்ண முடியாது. இதெல்லாம் போய் யோகா கிடையாது. அப்ப என்னது யோகானா என்னதுன்னா அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகானா என்னது அது பார்க்கணும். அஷ்டாங்க யோகா என்பது மனதை ஒருமுகப்படுத்துதல். மனசை வந்து நல்ல அப்படி தியானத்துல
பகவானை நினைத்து இப்ப நம்ம ஜபம் பண்றது எப்படி பண்றோம் அப்படிதான் பண்ணணும் ஆக்சுவலி. எல்லாரும் அந்த மாதிரி பண்ணோம்னா தான் இன்னும் என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய்னா என்னது, இன்னும் நிறைய பண்ணணும்னு தோணும். அந்த ஒரு ஆர்வம் எப்போ வரும்னா when you start enjoying. எதுவுமே ஏன் குழந்தைகள் கூட நம்ம சொல்லுவோம், எந்த சப்ஜெக்ட் பிடிச்சோ அதையே அந்த சப்ஜெக்ட் பண்ணிட்டே இருக்கும். ஒரு டிராயிங் ஒரு குழந்தைக்கு பிடிக்குன்னா அந்த டிராயிங் பண்ணிட்டே இருக்கும். வேற கிராஃப்ட்னா அதை பண்ணிட்டே இருக்கும். சம்திங் ஸ்டடிஸ் ரிலேட்டட். சில குழந்தைகள்லாம் மேத்ஸ்ல பிரைட்டா இருப்பா, நிறைய மேத்ஸ் போட்டுட்டே இருப்பா. சோ அந்த மாதிரி நமக்கும் அப்படிதான், எந்த வேலை பிடிக்குமோ அந்த வேலை ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருப்போம். சோ தியானத்துல அந்த மாதிரி நம்ம வந்து நாமஜபம் சொல்லி அதுல ருச்சி கண்டு போயிட்டோம்னாக்கா அது பண்ணிட்டே இருக்க தோணும். எவ்வளவு வேணா நம்ம பண்ணிட்டே இருக்கலாம். சோ என்னது, மனசை வந்து ஃபர்ஸ்ட் ஒருமுகப்படுத்தலாம். ஒருமுகப்படுத்தினா என்னது, போக்கஸ் ஆன் என்னது, பகவான் தான். அப்புறம் தியானம், அதுதான் தியானம். செறிவு, உட்கார்ந்த தோரணைகள், காற்றின் உள்சுழற்சியின் இயக்கங்களை தடுப்பது போன்றவற்றின் ஒழுங்குமுறை செயல்முறைகளால் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இது வந்து பாகவதத்துல கொடுத்திருக்கு. பட் நம்ம டீட்டெயிலா இப்ப பார்க்க போறோம். அஷ்டாங்க யோகானா இந்த 8 நிலைகள். அஷ்டாங்க யோகா அப்படின்னா 8 நிலை. அங்கம்னு ஆக்சுவலி பார்த்தா பாடி பார்ட்ஸ் தான். பட் இந்த வந்து அஷ்டாங்க இது நிலைகள். ஃபர்ஸ்ட் என்னது, யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இப்ப யமம்னா என்னது, வெளிப்புற பண்புகள். வெளிப்புற பண்புகள்னா உடம்பு சுத்தமா வச்சுக்கிறது, ஆகாரம் எவ்வளவு வேணுமோ, உடம்பு வந்து உசுரோட வச்சுக்கிறதுக்கு எவ்வளவு ஆகாரம் வேணுமோ அதுக்கு சாப்பிடுறது, இல்ல நாக்கு கேட்கறதுன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிட்டு உடம்ப கெட்டு கொடு, அந்த மாதிரி எல்லாம் இல்லாம உசுரோட இருந்து பகவானுக்கு தொண்டு புரியறதுக்கு எவ்வளவு சாப்பிடணுமோ அந்த மாதிரி. நாட் ஓன்லி சாப்பிடுறது, எல்லாமே உடுத்திக்கிறதா இருக்கட்டும், சிம்பிள் லைஃப் அந்த மாதிரி இருக்கிறது. அப்போ வெளிப்புற பண்புகள். அப்புறம் நியமம், அது யமம். அடுத்த நியமம்னா என்னது, உட்புற பண்புகள் அப்படின்னா என்னது, ஐ திங்க் போத் ஆர் ரிலேட்டட் தான். உட்புற பண்புகள் தான் என்னது, ஜப்பா பண்றது, காலையில எழுந்துக்கிறது, இது வந்து அந்த இதுல சேர்ந்துதான் வரும். யமா நியமா, அதனால ரெண்டுமே சேர்த்து சொல்லுவோம், யமா நியமா அப்படிங்கிறது. காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறது, மங்கள ஆரத்தி பார்க்கணும். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு வாட்டி அதோட டேஸ்ட் கண்டு போயிட்டோம்னாக்கா நமக்கு தூக்கம் வராது. ஐயோ மிஸ் பண்ணிட்டோம். அட்லீஸ்ட் தூங்கினாலும், தூங்கி போனாலும் என்ன ஒரு அடுத்த நாளைக்கு லேட்டா இருந்ததுன்னா, ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேனே, பகவானை பார்க்கறதுக்கு நான் மிஸ் பண்ணிட்டேனே, காலையில அது பகவான தரிசனம் பார்க்கலன்னு அந்த ஒரு தவிப்பு வந்துடும். சோ அந்த மாதிரி இருக்கணும். அண்ட் ஜப்பா நிறைய பண்ணும்போது என்னது, நமக்குள்ள இருக்கிறதையும் தூய்மை ஆயிடும். அப்ப அதை உள்ள இருக்கிறதெல்லாம் தூய்மை ஆச்சுன்னா என்னது, நம்ம சிந்தனைகளும் கிளீன் ஆயிடும், பிரெயின் செல்ஸ் எல்லாம் கூட நல்ல பவர்ஃபுல் ஆயிடும். அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க சயின்டிஸ்ட், நியூரோ சயின்டிஸ்ட் எல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆசனம், எப்படி உட்காரும் விதம், எந்த மாதிரி உட்கார்ந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. இந்த நாஸ்ட்ரல், இந்த மூக்கோட துவாரம், இந்த துவாரத்துல இருந்து இப்படி மூச்சு இழுத்து ஹோல்டு பண்ணும், இந்த இதுல இருந்து விடணும். அப்புறம் ஹோல்டு பண்ணும், வித்தவுட் காத்து ஹோல்டு பண்ணணும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ். அப்புறம் இங்கேருந்து எடுத்து மூச்சை வாங்கிக்கணும், ஹோல்டு பண்ணணும், இந்த நாசில இருந்து இது காத்து விடணும். அந்த மாதிரி என்னெல்லாமோ பயிற்சி இருக்கு. சோ இது பிராணாயாமம், அதுக்கு பேரு மூச்சு பயிற்சி, பிராணாயாமம். அப்புறம் பிரத்யாகாரம், புலன்களை கட்டுப்படுத்த. என்னது, எல்லா ஆசைகள், காது கண்ணு மூக்கு எல்லாம் கேட்குமே, அதெல்லாம் நான் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். தாரணை அப்படின்னா கவனத்தை ஒருமித்தல். எல்லாம் கவனம் அங்கங்கே செதுரும், ஆனா எல்லாத்தையும் போக்கஸ்டா ஒரு இடத்துல. இப்ப நம்ம பகவத்கீதா கிளாஸ்ல இருக்கோம்னா போக்கஸ்ட் இன் பகவத்கீதா, ஒரு சாப்டர்ல என்ன சொல்லியிருப்பேன்னு சொல்லிட்டு இங்க கவனம் வைக்கணும். அப்புறம் தியானம்னா என்னது, அது இப்ப நம்ம இதுலயும் தியானம் எல்லாம் சொல்றோம். தியான நிலை, உணர்தல், பகவானை நினைத்துட்டு தியானத்துல இருக்கிறது. சமாதி, அது வந்து இன்னும் இது ஹைட் ஆஃப் ஆல் திஸ் எல்லாம் முடிஞ்சு கல்மினேட் ஆகுங்க சமாதி. சமாதி நிலையில அவங்களுக்கே தெரியாது, ஒன்லி மூச்சு இப்படியே இருக்கும், அப்படியே மூச்சு அப்படியே நின்று விடும். அந்த மாதிரி ஒருமித்தல், ஒருங்கிணை, அந்த ஒரு லெவல் வந்து சமாதி. நம்ம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, யமா நியமா ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம், இது வரைக்கும் நம்ம எல்லாம் பண்றோம். ஒரு ஜப்பா பண்றோம்னாக்கா யமம் பண்றோம், நியமம் பண்றோம்னா தினமும் இவ்வளவு நான் மாலை பண்றோம், அது ஒரு நினைச்சுட்டு இருக்கோம், அதை பண்ணிட்டு இருக்கோம், அதை இம்ப்ரூவ் பண்ண பாக்குறோம். சோ யமா நியமா பண்ணிட்டு தான் இருப்போம். ஆசனம் டெஃபினட்டிவ் பர்சன்ட் எல்லாம் பண்ண மாட்டோம், ஒரு உட்கார்றோம், சரி உட்கார்லயே கொஞ்சம் நடந்து பண்றோம். இருந்தாலும் ஒரு வந்து ஆசனம் இருக்குன்னா என்ன, உட்கார்ந்து பண்ணும்போது நமக்கு அதுக்குன்னு குஷா கிராஸ்ல இதுல போட்டிருக்கு, அந்த மாதிரி கிராஸ் எல்லாம் போட்டுக்க வேண்டாம். ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து நம்ம இரட்டா சும்மா இப்படி எல்லாம் உட்காந்துனாக்கா, என்னது கூனி குறுகி எல்லாம் உட்காந்துனாக்கா ஜப்பாலாம் வராது. அதுக்குன்னு ஒரு பிரிஸ்கா அப்படி உட்காந்துலாம் பண்ணலாம். சோ அது பண்றோம். பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. ஏன்னா ஒரு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, எனக்கு அந்த ஒரு மந்திரத்துக்கு தான் எனக்கு மூச்சு வச்சுக்க முடியும். சில பேர் என்னது 5 வாட்டி அதை ஜபிப்பா,
ஹரே கிருஷ்ணா அப்படி அந்த 5 வாட்டி மாலை அந்த மாலையில 5 வாட்டி சொல்றது வரைக்கும் மூச்சை நல்லா இழுத்து பிடிச்சு அந்த சொல்லுவா. அவ்வளவு லங் கெப்பாசிட்டி இருக்கும். அந்த மாதிரி பண்ண முடியும். அது யங் ஏஜ்ல உள்ளவர்களுக்கு நன்னாவே மூச்சை பிடிச்சுட்டு பண்ணலாம். ஸோ இது பிராணாயாமமும் அது இன்க்ளூடட் தான். நம்ம நாமம் ஜப்பா பண்ணும்போது பிராணாயாமமும் இன்க்ளூட் ஆகுது. நம்ம ஏன்னா மூச்சு பிடிச்சுன்னு தான் சொல்றோம். ஒரு வேர்டுக்கு அப்புறம் மூச்சு இது இழுக்கிறது இல்லையே, மூச்சு வாங்குறது இல்லையே. அப்ப நம்ம அதை பண்ணுவோம். பிராணாயாமமும் நம்ம அது கூட பண்றோம். பிரத்யாகாரம் டெஃபினெட்லி நம்ம ஜப்பா பண்ணணும் போந்துச்சுன்னா எல்லாம் காது கண்ணு அந்த டைம்ல யாரு மொபைல் அடிச்சாலும் நம்ம வந்து பார்க்க மாட்டோம். யாரோ வந்தாலும் பார்க்க மாட்டோம். யாரோ பேசினாலும் நம்ம பேச மாட்டோம். தண்ணி தாகம் எடுத்தாலும் இல்ல இந்த ஒரு மாலை முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலை முடிக்கிறது வரைக்கும் நம்ம பண்ணிருப்போம். ஸோ அதுவும் எப்படி புலன்களை கட்டுப்படுத்துறோம். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து நாம ஜபத்திலேயே இதெல்லாம் இருக்கு. அப்புறம் தாரணை, தியானம், சமாதி. இது பிராக்டிஸ் பண்ண இதான். அப்ப இதுல வந்து இது வந்து ஒன்லி யமா நியமா அந்த ஆர்டர்ல நான் வந்து போட்டிருக்கேன். இது 6.10 யமா வரும். வேற எப்படி ஆர்டர் இல்லாம எல்லாம் வரும். பட் நம்பர்ல நம்ம பார்க்க வேண்டாம். யாரா படிக்கிறேன்னா இது படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதை நானே படிச்சுன்னு பட்டுமா இது நானே படிச்சுடுறேன். ஓகே, இந்த யமா நியமாவோட என்ன கொடுத்துருக்கோ அதை நான் படிச்சுடுறேன். யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரஹசி ஸ்திதஹ ஏகாகி யத சித்தாத்மா நிராஷி அபரிக்கிரஹ. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் உட்கார்ந்து இருக்கான், சும்மா எல்லாரும் பார்க்கணுமே அந்த மாதிரி உட்கார்ந்து அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஒரு எண்ணம் இருக்காது. அவன் மனசுல என்ன இருக்கும், பகவான தியானம் பண்ணி உட்கார்ந்து இருப்பான். யோகியானவன் அப்படி இருக்கணும். ஆக்சுவலி தனக்கு உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில், அதுதான் யுஞ்சத்தை அப்படின்னு சொன்னேன். யூனியன் வித் காட். நம்ம தாட்ஸ் எல்லாம் பகவான் ஐக்கியமா இருந்தானே என்னது அந்த பகவான் தொடர்பில் அதை வச்சுட்டு இருப்பான். அந்த மாதிரி அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். எப்படி தனிமையில இருக்கணும். பக்கத்துல யாரோ இருக்கானால் கொஞ்சம் பேச்சு துணைக்க யாருமே வேண்டாம். அவன் தனியா இருக்கும். தனியே வசித்து மனதையும் கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஒண்ணுமே என்னுடையது இல்லை, எல்லாமே பகவான் கொடுத்தது. அப்ப அவனோட ஒரு ஒரு குண்டூசி சொல்லுவாங்க, அவ்வளவு கூட அவனோட வந்து ப்ரொப்ரேட்டர்ஷிப் பண்ணிக்க மாட்டேன். என்னுடையதே ஒண்ணும் கிடையாது, ஆசையும் இருக்காது. எல்லாமே பகவான் கொடுத்தா. நம்ம வாடகை வீட்டுல தான் இருக்கும். பெர்மனன்ட் ரெசிடென்ட் இந்த ஃபார்ம்ல எல்லாம் ஃபில் பண்ண சொல்றான். இது பெர்மனண்டே இல்ல, அவளுக்கு தெரியாது. ஆனா எழுத வேண்டியிருக்கு. பௌதிக உலகத்துல அதெல்லாம் எழுத வேண்டியிருக்கு. இல்லாட்டா நம்ம பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் கோலோக பிருந்தாவன் தான். இங்க எல்லாம் டெம்பரரியா வந்திருக்கும். ஏதோ ஒரு டேட் கொடுத்துருக்காலே அன்னைக்கு பர்த், டேட் ஆஃப் பர்த், அண்ட் அதுக்கடுத்து ஒரு டேட் ஆஃப் இதுவும் இருக்கும், எக்ஸ்பைரியும் இருக்கும் நமக்கு. ஸோ நம்ம எல்லாம் டெம்பரரி ரெசிடென்ஸ் ஆஃப் இந்த வேர்ல்ட்ல இருக்கும். நம்ம இருக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த ரோடு, பில்டிங் எல்லாமே இருந்திருக்கு. இந்த உலகம் இருந்துதான் இருக்குது. நம்ம போனப்புறமும் இருக்கும். ஆனால் நம்ம என்னோடுன்னு சொல்றதுக்கு இங்க ஒண்ணுமே கிடையாது. அப்ப இந்த மாதிரி ஆசைகள், நம்மளோட நான் தான் இதெல்லாம் என்னுடையதுன்னு சொல்லவே கூடாது. அதுல இதெல்லாம் விடுபட்டு அந்த யோகியானவன் இதெல்லாம் விடுபட்டு அந்த மாதிரி நிலையில இருந்தாதான் அவனால இந்த மாதிரி உட்கார முடியும். என்ன போன கிளாஸ் என்ன சொன்னோம், இந்த மாதிரி உட்கார்ந்து பண்றது அர்ஜுனன் கேட்கிறேன், இந்த மாதிரி தியானம் பண்றது நல்லதா, துறவு மேற்கொள்றது நல்லதா, இல்ல வீட்டுல எல்லா வேலையுமா? அப்ப பகவான் சொல்ல இல்ல இது வேண்டாம், அது பண்ணினா போதும் அப்படிங்கிற. ஏன் அப்ப இது மாதிரி பண்றது கரெக்டானா அதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அர்ஜுனன் மாதிரியோ அவன் வந்து கிரகஸ்தன். அவனுக்கு அங்க போயிட்டு 2 நாள் வேணும் உட்காருவோம், 3ஆம் நாள் என் வைஃப் என்ன பண்றா, என் குழந்தைகள் என்ன பண்றா, அந்த தாட் வந்துடும். சோ கிரகஸ்தனா இருக்கிறவன் அந்த வேலையை தான் பண்ணுவான். ஆனா வீட்லயே இருந்துட்டு கிரகஸ்தனா இருக்கும்போது அவன் வந்து பகவானை நினைத்து எல்லா வேலையும் பண்றான். அதனால அவர் அப்படி சொன்னார். ஆனா இவாளும் வந்து இலக்கு என்னது, இவாளுக்கும் கிருஷ்ணரை தான் அடையணும்னு இலக்கு இருக்கு. அவளும் அதே இதுலதான் போவாங்க. நம்மளும் ஆனா அது கடினமான பாதை. நம்ம பண்றது ரொம்ப ஈஸி பாதை. எல்லாம் அனுபவிக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா கிருஷ்ணரை நினைத்து வீட்லயே இருந்து பண்ணலாம், ஜப்பா பண்ணலாம். அடுத்தது நியமம் என்னது, யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்தஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹ. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். எல்லாமே ஒரு வந்து ஆர்டரா இருக்கும். சாப்பிட்றதா இருக்கட்டும், ஜஸ்ட் பாடி மெயின்டைன் பண்றதுக்கு தான் சாப்பிடணும். உறங்குறது எப்படி, பாடிக்கு ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், அது வந்து போக்குறதுக்கு கொஞ்சம் ஒரு ரெஸ்ட். உழைத்தல், எவ்வளவு உழைக்கணுமோ அவ்வளவு நல்ல உழைத்தல்னா இதுதான், நல்லா உட்காந்துட்டு பகவான் தியானம் பண்ணி. கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தவன். கேளிக்கைனா வேற ஒண்ணும் அவனுக்கு என்ன இப்ப என்டர்டைன்மெண்ட் இருக்கும் போறது ஒண்ணும் இருக்காது. ஏதோ கொஞ்சம் தண்ணி குடிப்பனா இருக்கும், whatever.
யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இந்த மாதிரி யோக பயிற்சி பண்ணும்போது என்னன்னா மனசு எல்லாம் கட்டுப்பாட்டுல வந்துடும். ஒண்ணுமே வந்து நாக்கும் ஒண்ணும் கேட்காது, மனசு ஒண்ணும் அது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தனா பரவாயில்லையேங்கிறத தோணவே தோணாது. அந்த வேற இதுல லெவல்ல போயிடுவா, அப்படியே லயிச்சுன்னு இருப்பா. அவள் கால் வலி ஒண்ணுமே தெரியாது. மணிக்கூர் கணக்கா ஒரு நாள் முழுக்க நிறைய மாசம் கணக்கா இப்படி உட்கார்ந்து இருப்பா. ஆசனம், ஆசனம்னாக்கா ஆசனம், அதான் நம்ம தமிழ்ல ஆசனம் சொல்லுவோம். எப்படி உட்காருவாங்க? சூச்சோ தேசே பிரதிஷ்டாபிய ஸ்திரம் ஆசனம் ஆத்மனः நாதி உச்ச நாத்யுச்சரிதம் நாதி நீச்சம் சைலாஜின குஷோத்தரம் தத்ரைகாக்ரமம் तत्रैकाग्रं मनः कृत्वा यतचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने भुञ्ज्यात् योगम् आत्मविशुद्धये. தமிழ் ப்ராப்ளம். ஓகே. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். அவ சொல்வா, ஏன் மான் தோல் வேணும்? வை நாட்? அப்ப ஒரு மானை அடிச்சு அதை வந்து துன்புறுத்தி அதை கில் பண்ணிட்டு தானே போடுறோம். அது அந்த மாதிரி அர்த்தம் கிடையாது. ஜங்கல்ல எல்லாம் இருக்கும்போது என்னன்னா ஃபாரஸ்ட் எல்லாம் நேச்சுரலாவே ஒரு என்னது அனிமல் எல்லாம் கில் பண்ணிருக்கும். ஏன் டைகர் புலி இவெல்லாம் வந்து கில் பண்ணிருப்பாப்போ அது இறந்துருக்கும். சோ அந்த மாதிரி மான் தோல் தான் எடுத்துக்கலாம். ஏன் அப்ப மான் தோல் அப்படின்னா அதுதான் சாஃப்டா இருக்கும். அப்ப ஏன்னா இவனுக்கு வந்து இந்த கொஸ்டின் எல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கா, அதனால நான் ஜஸ்ட் ஆஸ்கிங் திஸ். அப்போ ஏன் அந்த ஒண்ணுமே வேண்டாம், ஆசையும் வேண்டாம், ஒண்ணும் போது ஏன் சாஃப்ட் வேணாம்னாக்கா உட்கார்ந்துட்டு இருக்கான் மணிக்கூர் கணக்கா நாள் முழுக்க உட்கார போறான். கொஞ்சம் எறும்பு கடிச்சது என்னது குத்தின்றெல்லாம் இருந்ததுனாக்கா அதுலதான் அந்த கவனம் போகும் இல்லையா? அப்போ ஒரு மாதிரி நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துட்டோம்னா என்னது அந்த இதுல தியானமே போகாது, அப்படியே லயிச்சுட்டு இருக்கலாம். அதுக்கு ரொம்ப குஷன் தான் கேட்கலையே, ஏதோ மான் தோல்ல என்ன ஒரு அந்த சாஃப்டா இருக்குங்க. அண்ட் நாச்சி அதை இது போட்டிருக்கேன், என்னது நாத்தி உச்சரித்தம் அப்படின்னா ரொம்ப மேலேயும் உட்காரக்கூடாது, நாத்தி நீச்சம் ரொம்ப கீழையும் உட்காரக்கூடாது. அந்த மாதிரி சைலாஜினா குஷோத்தரம், இந்த குஷா கிராஸ் எல்லாம் போட்டு உட்காரணும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இந்த மாதிரி இடத்துல போச்சுன்னு ஒரு வார்த்தை ஆரம்பிச்சுன்னா அந்த பாட்டுக்கு அவன் தியானத்துல உட்கார்ந்துட்டே இருப்பான். சோ இந்த அப்ப எதுவும் கேட்பான், ஏன் வந்து ரொம்ப உயரமா இருக்க கூடாது, ஏன் அந்த மாதிரி உட்கார்ந்தா என்ன அப்படின்னு இருந்தப்ப மேல உட்காந்து எங்கேயோ அந்த ஒரு மாதிரி அந்த இதுல போயிட்டு விழுந்துட்டான்னா பட்டுடுவேன். அதுவும் இருக்கலாம். இதுல எங்கேயும் எல்லாம் போடல, நான் சொல்றேன். ரொம்ப கீழியா இருந்ததுன்னா என்ன ஆகுனாக்க எறும்பு அந்த பூச்சிகள் எல்லாம் வரும், கடிச்சிடும். திரும்பி he will be disturbed. அது கடிச்சா டெஃபினெட்லி வலிக்கும் இல்லையா, அவனும் உயிரோட இருக்கிறவன் தானே. சோ அந்த மாதிரி இல்ல, ரொம்ப கீழே இருக்கக்கூடாது, ரொம்ப மேலே இருக்கக்கூடாது, அவன் விழவும் கூடாது. அந்த மாதிரி ஏன்னா தியானத்துல தெரியாது எங்க இருக்கானே தெரியாது. சோ அவன் வந்து விழறதுக்கு சான்ஸ். சோ அந்த மாதிரி விஸ்திரமா அமர்ந்து மனம் புலன் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அடுத்தது சேஞ்ச் ஆயிடும். ஸ்பர்ஷான் கிருத்வா பஹிர்பாஹ்யாம் சக்ஷுஷைவாந்தரே ப்ருவோ प्राणापानो समो कृत्वा नासाभ्यन्तरचारिणो यतेन्द्रिय मनो बुद्धिर् निर्मोक्षपरायणः विगतेच्छा भयक्रोधो यः सदा मुक्त एव स. இது பிராணாயாமோட கொடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னது யம நியம பிராணாயாமம், இது மூணாவது பார்க்கணும். பிராணாயாமம் மூச்சு எப்படி இருக்கணும், எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில், இந்த புருவம் இருக்குல்ல, ரெண்டு புருவத்துக்கு நடுவுல மத்தியில கண்களையும் கண்கள் வந்து அங்க போக்கஸ்டா வச்சுக்கணுமா. அப்புறம் பார்வையையும் நிறுத்தி கண்களையும் பார்வையையும் நிறுத்தி நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம், புலங்கள், அறிவை இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. எவ்வளவு கஷ்டம் இது. ஏன்னா எல்லா புலன் விஷயங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணுமா. அப்புறம் அதெல்லாம் வெளியில் நிறுத்தினா என்னது கண்ட்ரோல். அப்புறம் புருவ மத்தியில, ரெண்டு புருவ மத்தியில கண்ணை வந்து வச்சுக்கணும். அப்படி இதுல வந்து டீப்பா பார்த்தாதான் தெரியாது. கண்களை வந்து அந்த புருவ மத்தியில வச்சுக்கணும். அப்புறம் என்னது நாசிக்குள் உள்வெளி சுவாசங்கள், இந்த நாசில இருந்து எடுத்து சுவாசம் எடுத்துட்டு ஹோல்டு பண்ணணும். அப்புறம் இந்த சுவாசம் அதுக்கெல்லாம் இது உண்டு, சம் பேரெல்லாம் உண்டு. ரேச்சக், பூரக், ரேச்சக்,
கும்பக்னாக்க அப்படி ஹோல்ட் பண்ணி நிறுத்துறது, அந்த மாதிரி எல்லாம் பேர்ல உண்டு. இப்ப நம்ம ஆக்சுவலி யோகா கிளாஸ் இல்ல, அதெல்லாம் இவ்வளவு டீட்டெயிலா படிக்க வேண்டாம். அது இன்னும் நினைவு வந்தது, அதனால நான் சொல்றேன். சோ அறிவு இவற்றை எல்லாமே அப்படி இந்த மாதிரி ஸ்டெடியா வச்சுக்கணும். மூச்சும் எப்படி இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். அறிவை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி. இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது இது முக்தியை விரும்பிதானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அந்த மாதிரி ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இதுல இருந்தும் விடுபடணும். இது மாதிரி பண்ணிட்டு அப்புறமா யாரோ வந்தா கோச்சுக்கு அந்த மாதிரி இருக்க கூடாது. ஒண்ணுமே இருக்காது, அவனுக்கு ஆசையும் இருக்காது, பயம், கோபம் ஒண்ணுமே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவன் தான் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவரே. அவனே உயிரோடு இருந்தாலும் அவனுக்கு ஆல்ரெடி முக்தி கிடைச்சாச்சுங்கிற அந்த லெவல்ல தான் இருக்கான். அடுத்தது பிரத்யாகாரா. பிரத்யாகாரத்துக்கு என்ன ஸ்லோகம் 6.15 கொடுத்திருக்கு. யுஞ்சன் ஏவத் சதாத்மானம் யோகி நியத மானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சமஸ்தாம் அதிகச்சதி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். இந்த மாதிரி எல்லாம் கட்டுப்படுத்தி எல்லாம் பண்ணும்போது மனசையும் வந்து நல்லா போக்கஸ் பண்ணி எல்லாம் ஒரு இதுல வரும்போது பாக்கி ஒண்ணுத்திலையும் பௌதிக வாழ்க்கையில துளி கூட அவனுக்கு ஆசை இல்லாம எல்லாம் இருக்கிறவனுக்கு எப்படி கண்டிப்பா அவன் பகவானுடைய திருநாட்டை அவன் அடைந்து ஹரே கிருஷ்ணா. ஓகே, நெக்ஸ்ட் 6.18 தாரணம். யதா விநியதம் சித்தம் வரணும்னா இது சித்தம் இல்லை. ஆத்மன் ஏவாவதிஷ்டதே நிஸ்பிருஹ சர்வ காமேபியோ யுக்த இத்யுச்சதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது அந்த மாதிரி நல்ல உச்சக்கட்டத்தை போயாச்சு. அவனுக்கு ஒன்னும் ஆசையும் இல்லை, ஒண்ணும் இல்லை, இதுலயே ஃபுல்லா அந்த மாதிரி ஐக்கியமாயாச்சு. அவன் யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறது. அந்த மாதிரி ஹைட் ஆஃப் யோகிக் இதுல மிஸ்டிக் பவர் வந்து அவனுக்கு பவர்னா எனக்கு ஃபுல்லா அந்த யோகத்துல இருப்பான். நார்மல் பீப்புளால எல்லாம் முடியாது, பட் அவன் அந்த லெவலுக்கு போய்விடணும். அது வந்து தாரணா. அடுத்து நெக்ஸ்ட் தியானம். அதுக்கப்புறம் தியானம் அது என்னது? யதா தீபோ நிவாதஸ்தோ கதே சோபமா ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகமாத்மனஹ. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். ஒரு காத்து இல்லாத இடத்துல தீபம் வச்சு அப்படி இப்படி சரினா இருந்துட்டே இருக்கும், இங்க ஆடாம இருக்கும். அது போல இவனும் இப்படி ஸ்திரமா, அதான் நான் ஜப்பா பண்ணும்போது சொல்றேன். அது ஒரு மாதிரி ஒரு லயம் கிடைச்சு கொடுத்தனாக்கா அந்த கிருஷ்ணமணி வரும்போது ஆயிடுத்தா அப்படி தோணும். அப்புறம் திருப்பி விட்டு திரும்பி ஹரே கிருஷ்ணா அப்படி நம்ம ஒரு மாதிரி அந்த லைச்சு அந்த இதுல போயிட்டே இருக்கலாம். ஸ்திரமா நம்ம அந்த போக்கஸ்டா பண்ணிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு இது கிடைக்கும், நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அந்த தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ள அந்த மாதிரி அவங்க இருக்கும். அடுத்தது சமாதி, கடைசி நிலை. சமாதி என்றழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜடை செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. இதெல்லாம் ப்ராசஸ் ஆனப்பறம் அந்த டைம்ல ஒண்ணுமே இருக்காது, ஃபுல் ஜட செயற்கை இதுல ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் விலக்கப்பட்டு அந்த மாதிரி லெவல்ல ஒன்றும். தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அவன் வந்து தன்னிலேயே அப்சர்வ் ஆகிட்டு என்னது, he will start enjoying that. அவனுக்கு ஐயோ நான் கால் வலிக்கிறது எல்லாம் வந்து அதுல எல்லாம் விடுபட்டு எப்போ வந்தாச்சு அவன் வழியில. அண்ட் he will enjoy. அவன் அந்த லெவல்ல இருக்கும்போது அவன் அந்த ஒரு என்னது அந்த ஆன்மீக ஒரு இதுல என்னது அந்த ஒரு இதுல இருப்பான். சோ அவன் வந்து அதையே என்ஜாய், ஒரு இன்பத்துல வந்து அவன் தலைச்சு இருப்பான். அப்புறம் அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். நம்ம எல்லாம் ஆனந்தம் சொல்றது எல்லாமே கம்பேரிட்டிவ் தான். ஆனந்தங்கிறது ஒரு பொருள் வாங்கினா ஆனந்தம்னாக்கா அதை விட வேறொரு இதை விட கொஞ்சம் காஸ்ட்லி பொருள் அவன் வாங்கிட்டா ஒரு புடவையே நம்ம ஒரு 5000 rupees ஒரு பட்டு புடவை ஒரு 10,000 வச்சுக்கலாம். இப்பெல்லாம் 5,000 கிடைக்கிறதுலையா இருக்கும் எனக்கு தெரியாது. பக்கத்து வீட்டுக்காரி 12,000 வாங்கிட்டான்னா அவன் போச்சு, நம்மளோட ஆனந்தம் போச்சு.
அந்த மாதிரி நம்ம ஆனந்தம் எல்லாமே கம்பேரிட்டிவ் தான். அவளை விட எனக்கு நிறைய வேணும், அவனை விட எனக்கு நிறைய வேணும், இதுலதான் ஆனந்தம் இருக்கே தவிர இவாளுக்கு ஒண்ணுமே இருக்காது, போட்டுக்கிறதுக்கு ஒண்ணு இருக்காது, சாப்பாடு ஒண்ணு இல்லை, ஆனா ஆனந்தத்தை தலைச்சிருக்கான என்ன இருக்குன்னு ஆனந்தப்படுறான்னா அந்த நிலையில இருக்கிறவாழ்கிட்ட கேட்டாதான் புரியும். அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்று வழுவுவதில்லை. உண்மையிலிருந்து அவன் வந்து he will not fall down basically. இதை விட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கிறான். இதுதான் எனக்கு வந்து பெஸ்ட். வாட் எவர் ஹஸ் ஹேப்பன், நான் இந்த மாதிரி இருக்கிறது தான் பெஸ்ட். யாரு இவெல்லாம் இதை அனுபவிக்கிறது இல்லையே, நான் இவ்வளவு நல்ல ஆனந்தத்துல இருக்கேன் அப்படின்னு. இப்ப நம்ம வந்து அந்த லெவலுக்கு எல்லாம் போலனாலும் ஜப்பா டெஃபினெட்லி ஜப்பா நிறைய பண்றவங்களுக்கு அந்த ஒரு அனுபவம் இருக்கும். ஸோ இட் இஸ் அ ரெக்வெஸ்ட் ஃபார் எவ்ரிபடி. நீங்களும் நிறைய ஜப்பாலாம் பண்ணிக்கலாம், அந்த ஒரு ஆனந்தத்தை நீங்களும் அனுபவிக்கலாம். ஒரே நாள்ல எல்லாம் 16 20 எல்லாம் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ண என்ன ஆகுனாக்கா ஸ்டார்ட் என்ஜாய். நல்ல ஒரு இது வந்து ஒரு அந்த பாதையில ஆகா இவ்வளவு நல்ல ஒரு இவ்வளவு நாளா நான் மிஸ் பண்ணேன் அந்த ஒரு ஃபீலிங் வரும். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒரு போதும் அசைக்கப்படுவதில்லை. துயரம் இருக்கலாம், அவனுக்கு என்ன துயரம் இல்லாம இருக்காத ஒரு மனுஷன் இருந்தா இந்த பௌதிகத்துல இதுல பிறந்தானாக்கா துன்பம் இன்பம் எல்லாம் வரதான் செய்வான். ஆனா அந்த துன்பம் எல்லாம் ஒண்ணுமே அவன் கண்டுக்கவே மாட்டான். பக்கா யோகி. அவன் வந்து அதெல்லாம் அவனை அசைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு துன்பத்தின் நிகழ்ச்சியெல்லாம் அவனும் பண்ணாது. இனிமே நம்ம ப்ராப்பர் இதுக்கு போயிடலாம். எஸ் கஜலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஆரம்பிச்சு 6.1 மாதாஜி இருக்கேடா? ஓகே, வேற யாராவது ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. மாதாஜி பிஸியா இருக்காங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு உள்ள பிஸியா இருக்காங்க. பபிதா மாதாஜி படி. हरे कृष्ण माताजी. श्री भगवान उवाच अनाश्रित कर्म फलं कार्यं कर्म करोति यः स सन्न्यासी च योगी च न निरग्निर्न चाक्रियः. हरे कृष्ण माताजी. நீர் அக்னின்னா தெரியல, அக்னி நிரக்னிர் அப்படின்னா என்னது? வந்து யாகம் யஜ்ஞம்லாம் பண்றதுக்கு அந்த இது நெருப்ப மூட்டுறோமே, அதெல்லாம் பண்ணாம இருக்கானே சில பேர்லாம். ஏன் பண்ணாம இருக்காது வரும், அப்ப நான் சொல்றேன். அதுதான் நிரக்னிர். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர, இப்ப நம்ம பார்த்தோமே அவன் வந்து பற்றற்ற நிலைதான், ஒண்ணும் இல்ல அவன்கிட்ட, போட்டுக்கிற துணி இல்லை. கவிதா மாதாஜி மியூட் பண்ணி. சோ அந்த மாதிரி நிலையில இருக்கும்போது அவன் ஆனந்தத்தை இருக்கான். சோ அந்த மாதிரி செயலின் பற்றற்று இருக்கிற இடத்துல சன்னியாசி உண்மையான யோகி, அவன் தான் உண்மையான யோகியை தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவன். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, சில பேர்லாம் வந்து நான் ரொம்ப பக்கம் ஆயிடுச்சு, இனிமேலாம் எனக்கு அந்த வேள்வி எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் வந்து ஃபால்ஸ் ஈகோ. நம்ம எல்லாம் வேள்வி பண்ணதான் வேணும், யாகங்கள்லாம் பண்ணதான் வேணும். ஜப்ப யக்னோ அஸ்மின் பகவான் சொல்றார் பகவத்கீதையில, ஐஎம் ஜப்பா. ஜப்பா யஜ்ஞத்துல நான் இருக்கேன், அதெல்லாமும் நான் பண்ணிதான் ஆகணும். நம்ம எல்லாம் பகவானுக்கு மாத்திரம் இல்ல, நம்ம டெமிகாட்ஸ் கூட நம்ம ஆஃபர் பண்ணோம்னா த்ரூ ஃபயர் சாக்ரிஃபைஸ்ல தான் நம்ம ஆஃபர் பண்ண முடியும். இப்போ நம்ம இது பொங்கல் எல்லாம் போச்சு இல்லையா, நம்ம யாருக்கு ஆஃபர் பண்ணோம்? சூரிய பகவான். அதெல்லாம் பண்ணதான் வேணும், ஆஸ் அ டியூட்டி நம்ம இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும். சோ அந்த மாதிரி வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் அப்படின்னா என்னது? எனக்கெல்லாம் இப்ப நான் அந்த பக்குவ நிலை வந்தாச்சு, எனக்கு இந்த யாகம் எல்லாம் பண்ண வேண்டாம், அந்த லெவல் யாருமே போக முடியாது. இல்லாட்டா அந்த யோகி மாதிரி இருப்பான். அது இல்ல இல்லையா, நம்ம பௌதிக உலகத்தையும் என்ஜாய் பண்றோம்னா இந்த பூஜை இது என்னெல்லாம் உண்டு, ஒரு ரிச்சுவல்ஸ் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் பண்ணியும். அப்போ அவன் முட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல, இந்த மாதிரி இருக்கிறவன் இல்லை அப்படின்னு. இங்க ஜஸ்ட் ஒரு யோகி அவன் வந்து அவனோட என்னது யோகி மிஸ்டிக் பவர்ல அப்படியே உட்காரான் அப்படின்னு, அதெல்லாம் பெருமையா காட்டிக்கிறதுக்கு. ஆனா என்னது, அந்த மாதிரி ஃபால் டவுன் டெஃபினெட்லி ஒரு நாளைக்கு அவன் வீழ்ச்சி அடைஞ்சிருப்பான். வேற இந்த மாதிரி யாரும் பற்றற்று என்னோட தொழில் டெய்லி காலையில போனோம், ஃபீல்டுல வேலை பண்ணணும், இது ஃபீல்டு காட்டியிருக்கா, அதனால இது நம்ம என்ன டியூட்டியோ காலையில இருந்துக்கணும், அது பண்ணணும் இது பண்ணிட்டே இருக்கோம், இதுல என்ன ஒரு பிரயோஜனம், அது பகவான் பார்த்துப்பாரு, எனக்கு என்ன கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து ஃபைனல் நமக்கு என்ன அவுட்கம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம அதுல கவனம் போகாம அந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லது, அப்படி பகவானே சொல்றாரு. எஸ், அடுத்தது கஜலட்சுமி மாதாஜி வந்துட்டாளா? இல்லை, சாந்தி மாதாஜி படிக்கும். हरे कृष्ण माताजी. बन्धुर आत्मात्मनस् तस्य येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे बर्धे तोत्मैव शत्रुवत्. बर्धेतात्मैव शत्रुवत्. हरे कृष्ण.
அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். மனசை நம்ம கண்ட்ரோல்னாக்க என்னது? நம் புலன்கள். மனசுங்கிறது மனசு வச்சுதான் நம்ம இதெல்லாம் அந்த மைண்ட வச்சுதான் இந்த 6 குதிரை நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒண்ணு கண்ணு, மூக்கு, காது, கை எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் வாய் எல்லாத்தையும் நம்ம பிடிச்சு இழுக்கணும். இல்லாட்ட ஒவ்வொன்னு இது கேட்கும். வாய் ஒண்ணு சொல்லும், அதுக்கு எனக்கு வேணும்னு அதை நம்ம தீனி போட்டு அதை வளர்த்தினோம்னா கண்ணு வேற நோக்கு இருக்கும். அப்புறம் மூக்கு நோக்கு இருக்கும். இல்ல, அதெல்லாம் நல்ல கண்ட்ரோல். என்னது? அந்த குதிரைகளை பிடிச்சு அதோட ஸ்ட்ரிங் இருக்குமே அதை பிடிக்கிறோம் அப்படின்னா என்னது? மைண்ட். இதுதான் அந்த ஸ்ட்ரிங் எல்லாம் மைண்ட். அந்த மனசு அப்படி நல்லா கெட்டியா பிடிச்சு நம்ம இழுக்கிற இழுப்புக்கு அதை ஆடணும். அந்த மனசு கேட்கறதேன்னு எல்லாம் நம்ம இறங்கி போக கூடாது. சோ மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். மனசை மாத்திரம் நம்ம கண்ட்ரோல் பண்ணலைன்னா அது கேட்கறதுக்கெல்லாம் ஆடிட்டு இருப்போம். தூங்குன்னா நமக்கு தூக்கம் வந்துடும். அப்புறம் சாப்பிடணும்னு நினைச்சா எந்த நேரமும் சாப்பிட்டு இருப்போம். எல்லாம் மனசு விட்டுட்டேதான் இருக்கும். ஆனா நம்ம அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது. நமக்குன்னு ஒரு ஒரு என்னது ஒரு இது வச்சிருக்கோம், டைம் டேபிள் மாதிரி வச்சிருக்கோம்னா அதுதான் ஃபாலோ பண்ணும். எஸ். அப்புறம் என்னது? கஜலட்சுமி மாதாஜி படிங்க. படிக்கிறவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. நாஜஸ்னதஸ்துயோகோ ஔர்ணகசைகாந்த மனஸ்னத நசாதி ஸ்வப்ன ஜீவஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. ஹரே நசாதி ஸ்வப்னஷீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. இல்ல படிச்சுட்டாள். ஓகே. இப்ப அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, ரெண்டும் வேண்டான்னு நம்மெல்லாம் ரொம்ப பெரிய ரொம்ப கம்மி. அதை மியூட் பண்ணிடும். அப்ப ரொம்ப கம்மியா சாப்பிடறவனும் ரொம்ப பெருமைக்கு இது கிடையாது. டாக்டர் சொல்லுவா கம்மியா சாப்பிட, ஆனா கம்மியா 6 வேளை சாப்பிடும்பா. நம்ம என்ன பண்ணுவோம்? கம்மியா சாப்பிட்டா போறோம்னு குடலையே குறுக்கி வச்சிருந்தோம். அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கம்மியெல்லாம் விடுவோம். அப்புறம் அசிடிட்டி இதெல்லாம் தான் வரும். எவன் ஒருவன் மிக அதிகமாக சாப்பிடறானோ, இல்ல ரொம்ப மிக குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகிறானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்ப நம்ம பாத்துக்கணும், நம்ம ரொம்ப கம்மியா சாப்பிடுறோமா, ஆனா யோகி ஆக முடியாது. இல்ல அப்ப நான் நிறைய சாப்பிடுறேன்னா அவனுக்கு யோகி ஆக முடியாது. ரொம்ப குறைஞ்ச தூக்கம் அவனுக்கு யோகி ஆக முடியாது. நிறைய ரொம்ப தூங்கி நிறைய ரெஸ்ட் எடுக்கிறவனுக்கும் ஆக முடியாது. சோ யோகி ஆகணும்னாக்க தகுதி என்னது? கண்ட்ரோல்டு ஃபுட், கண்ட்ரோல்டு ஸ்லீப், அந்த மாதிரி ஒரு ரெஸ்ட். எஸ். நெக்ஸ்ட் லக்ஷ்மி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோமாம் யஸ்யதி சர்வத்ர சர்வம் சயுமயி வயஸ்யதி தஸ்யாஹம் ந பிரணாயாமி லக்ஷ்மே ந பிரணஷ்யாமி மாதாஜி. என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. பகவானை நம்ம எல்லா இடத்தையும் பாக்குறோம் அப்படின்னு நம்ம அந்த மாதிரி இருக்கணும். இப்ப இந்த கோபிமார்கள்லாம் எப்படி இருந்தாலும், கோபிகள்லாம் பகவான் வராரு தெரிஞ்சுதாங்க அந்த ஃபுல் மூன் நைட் எல்லாம் இருக்கும்போது அந்த பௌர்ணமி போதெல்லாம் பகவான் ஃப்ளூட்டி சத்தம் கேட்டா எல்லாம் வீட்டை விட்டு எல்லாம் கல்யாணமான ஸ்திரீகள் இதெல்லாம் இருக்குமா. ஆனா பகவான் ஒரு பேர்ல அவ்வளவு அஃபெக்ஷன் அண்ட் லவ் வருவாங்க. அங்க ஆடுறாங்க அப்படி ஆடுவாங்க. என்னது கிருஷ்ணா எங்கிட்ட ஆடுறான் அப்படின்னு நினைச்சு ஆடுவா. இவ என்ன நினைக்கிறா? இல்ல கிருஷ்ணா எங்கிட்ட இருக்கா அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் வரும். பகவான் எங்கிட்ட அவ்வளவு அந்த ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம போனோம். பகவான் எல்லா இடத்துலயும் பார்க்கணும், எல்லா உயிரினங்களையும் பகவானை பார்க்கணும். அந்த மாதிரி எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவர். பகவானுக்குள்ள எல்லாம் இது இருக்கு. அது 10th சாப்டர் இன்னும் நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணலாம். பகவானுக்குள்ளதான் எல்லாம் அடங்கி இருக்கு. அதுவும் நம்ம நல்லா நம்பணும். அது நம்பிக்கையோட இருக்கணும். அண்ட் எல்லா உயிர்வாயுகள் எல்லா உயிர் மாத்திரம் எல்லாமே கிரியேட்டட் பை காட். அந்த மாதிரி இருக்கும்போது என்னது? அந்த மாதிரி காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லைன்னா அவன் மறக்க மாட்டான். பகவான் இருக்காங்கிற ஒரு நல்ல தீவிரமா நம்பிக்கையும் இருக்கும். அவன் இழக்க மாட்டான். நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. அதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம மாத்திரம் பகவான் சேமா இருக்கணும். பகவான் நம்ம கண்டுக்கலையே அந்த மாதிரி பகவானுக்கும் நம்மள ரொம்ப பிடிச்சு போய் அவரும் நம்ம கைவிட மாட்டார். நமக்கு ஒரு கஷ்டம்னு வந்ததுனாக்க, இல்லையா நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் உங்களுக்கு தெரியாது, நான் பகவான் பாக்குறதே இல்லைன்னா பெரிய கஷ்டத்தையும் காப்பாத்தி சின்ன கஷ்டம் கொடுத்துருக்காரு. அந்த கஷ்டம் வந்தது என்ன? போன ஜென்மம் மாத்திரம் இல்ல, நிறைய கோடி ஜென்மம் இருக்கேன். அதோட பாவம் தான் நம்ம அனுபவிச்சிருக்கோம். சோ ஒரு கஷ்டம் வந்ததுன்னா என்ன நினைச்சுக்கணுமா? நம்ம அந்த பாவத்தெல்லாம் கழிக்கிறோம். இந்த பாவம் எல்லாம் போயிடுறது.
நான் கஷ்டப்பட்டு இருக்கேன், ஏதோ பண கஷ்டமோ மன கஷ்டமோ உடம்பு வியாதியோ இது வந்தாலும் என்ன நினைச்சுக்கணுமா, இதெல்லாம் முடிஞ்சிடும், ஏதோ பெரிய பாவம் நான் பண்ணிருக்கேன், அது இந்த வியாதினாலே போயிடும், அப்புறம் நான் சரியாயிடுவேன். ஒரு பண கஷ்டம் வந்தாலும் இந்த பண கஷ்டம் எனக்கு போய்விடும். ஏன்னா இந்த பண கஷ்டம் வந்ததே என்னக்கா என் காரணம் தான். பகவான் இதெல்லாம் கொடுக்க மாட்டார். பகவான் நம்ம என்ன பேலன்ஸ் ஷீட் கரெக்டா பண்ணி கொடுத்துருவார். ஒருத்தருக்கு வந்து ஒரு உடம்பு கொடுத்திருக்காருனாலே நம்ம போன ஜென்மத்தை என்ன சுகிருத் பண்ணோமோ அது போலதான் உடம்பே கொடுக்குறாரு. இப்ப நம்ம போன ஜென்மத்தை ஒரு நல்ல சுகிருத் பண்ணிருக்கோம், அதனாலதான் நம்ம வந்து இப்போ மனுஷ ஜென்மமா பிறந்திருக்கோம். இதுலயும் நம்ம வந்து நல்லா முன்னேறிட்டு வந்தோம்னாக்கா, ஆனா அதுலயும் கஷ்டப்படுறோம்னா இட் இஸ் பிகாஸ் ஆஃப் அவர் ஓன் கர்மா. ஏதோ தப்பு காரியம் பண்ணிருக்கோம், அதனால அனுபவிப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி இருப்பவன் பகவானும் நம்மளை கைவிட மாட்டார், நம்மளும் வந்து பகவானுக்கு க்ளோஸ் இதா இருக்கும். சரவண ஜோதி மாதாஜி படி. हरे 6.3. कृष्ण महाराज। चंचलं हि मन कृष्ण ब्रह्मादि फलवत्कृदं तस्याहं निग्रहं मन्ये वायोरिवशु दुष्करम्। हरे कृष्ण माताजी। இதுல என்ன கொடுத்திருக்கு, கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே அப்படின்னு. அதுல என்ன சொல்றேன், அப்பப்பா இவ்வளவு எல்லாம் பண்ணணுமா, ஒரு அஷ்டாங்க யோகால இவ்வளவு இருக்கு, இவ்வளவு எல்லாம் பண்ணணும்னா நான் இவ்வளவு கஷ்டம், அதெல்லாம் பண்ணிடுவேன். ஆனா மூச்சு இது என்னது மனசை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்றேன். மனசு எப்படி இருக்கான், மனம் அமைதியற்றது, அமைதியா ஒரு குரங்கு மாதிரி தான் அது தாவிண்டே இருக்கும், அமைதியாவே இருக்கிறது இல்ல, எந்த நேரமும் குழம்பிண்டே இருக்கும், குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்தும், ரொம்ப அது வந்து ஸ்ட்ராங். அப்புறம் என்னது மிகுந்ததும் ஆயிற்றே, வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாவே எனக்கு தோன்றுது. வீசும் காற்றுன்னு என்னது, breathe also. நான் வந்து வேணா if you want நான் வேணா I will hold the breath for ஒரு few months or years together. நான் வேணா மூச்சு விடாம வேணா வச்சுக்கிறதுக்கு ரெடி, என்னால அது இருக்க முடியும். ஆனா இந்த மனசை மாத்திரம் என்னால கண்ட்ரோலே பண்ண முடியும். யாரு சொல்றா, ரொம்ப போக்கஸ்டு பிள்ளை ஆறு அர்ஜுனன், சின்ன வயசுல இருந்தே போக்கஸ்டு அடிக்கப்பட்டோம். அப்புறம் சுயம்பரத்தையும் வந்து அவன் வந்து கீழே பிம்பத்தை பார்த்து மேல இலக்கு அடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு போக்கஸ்டு இருக்கே அர்ஜுனனுக்கே மனசு ரொம்ப எனக்கு இதா இருக்கு, ரொம்ப ஆப்ஸ்டினேட்டா இருக்கு, அந்த மனசு வந்து கண்ட்ரோலே பண்ண முடியறது இல்ல அப்படிங்கிறான். அப்ப நமக்கெல்லாம் எங்க இல்லையா, நம்மளால முடியவே முடியாது. அப்ப இது ரொம்ப அடக்கிறது கஷ்டமா இருக்கு. நான் மூச்சு பார்த்தோம்னா நம்ம பிடிச்சு வச்சுக்கிறேன், என்னால அது அப்படி இருந்தாலும் என்ன உயிர் வாழ முடியும். ஆனா என்னால மனசை மாத்திரம் கண்ட்ரோல் பண்ற அந்த வேலை நடக்கும், அதனால என்னால முடியாது அப்படிங்கிற. பகவான் என்ன சொல்றார், ஸ்ரீ பகவான் யாரு ஹேண்ட் ரைஸ், ஸ்ரீ பகவான் உவாச்ச. எஸ் ரம்யா भगवान् उवाच असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं चलम् अभ्यासेने तु कौन्तेय வைராக்கியேன சக்ருத்யத்தே. அப்ப என்னது அசம்சயம், சம்சயம்னா டவுட், அசம்சயம்னா என்னது டவுட்டே இல்ல, நீ சொல்றது கரெக்ட் தான், பகவானே வாங்கிக்கிறீங்க இது வந்து எஸ் சொல்ற, ஆமா கரெக்ட் தான், மனசு அப்படிதான் இருக்கும். அசம்சயம் மகாபாவோ, ரொம்ப பஜம் என்னது இது ரொம்ப ஸ்ட்ரென்த் உள்ள புஜங்களுடைய அர்ஜுனா அப்படின்னு. மனோதுர் நிகிரகம் சலம், மனசு அப்படிதான் இருக்கும். ஆனா என்ன அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னாக்கா நான் ஐடியா சொல்றேன், என்னது அபியாசம், பிராக்டிஸ். என்ன பிராக்டிஸ் பண்ணோம், இந்த மாதிரி பகவானை நினைத்துட்டு இப்போ ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லும் போது போக்கஸ் ஆயிடுறது. அவ்வளவு முடியலைனாலும் 108 இது நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்லும் போது இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 10க்கு இருக்கும். அப்புறம் பிராக்டிஸ் பண்ண 20 டைம் சொல்லும் போதாவது மனசு விளைச்சல் இருக்கும். அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ண மனசை வந்து ஒருமுகப்படுத்தலாம். இல்லாட்டா அது முடியாது. மனசோட நேச்சர் ஒரு குரங்கு கிட்ட வந்து தாவாதே உட்கார்ந்துட்டுன்னா அது உட்காராது. ஒரு தேளுக்கு வந்து கொட்டுற சுபாவம்னா அது கொட்டதான் செய்யும். பாம்புக்கு வந்து விஷம் இருக்கும், அது கொட்டதான் செய்யும். பண்ணை முத்தேனெல்லாம் அதெல்லாம் பண்ணா அதெல்லாம் கேட்காது, ஏன்னா அதோட நேச்சர் அப்படி. ஸ்கார்பியனுக்கு எல்லாம் அப்படிதான். அப்போ என்னது மனசோட அது ஒரு குவாலிட்டி, அதோட குவாலிட்டி அப்படிதான் இருக்கும். அது வந்து சஞ்சலமா அந்த மாதிரி ஆடிண்டே இருக்கும். ஆனா அதை எப்படி கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்னாக்கா நம்ம வந்து மனசை நல்லா லயிச்சு நாம ஜபம். நம்ம இதுல இருந்து நம்ம என்ன படிக்கணும், அவர் அர்ஜுனுக்கு வேற விதமா சொல்றாரு. நான் என்ன எடுப்பேன்னா இந்த ஸ்லோகத்துல நான் என்ன புரிஞ்சுக்கணும், ஓஹோ அப்படியா, அப்ப நான் வந்து சரி ஜபா எப்படி பண்ணணும், நல்ல கான்சன்ட்ரேஷன்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கோம். So each ஸ்லோகா will tell us எப்படி இருப்பாங்க. சோ பகவான் கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே, நான் ஆமோதிக்கிறேன். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். பற்றின்மையோடு இருக்கணும். மெயினா பற்றின்மை இது ஃபர்ஸ்ட்ல இருந்தே அதான் சொல்றேன், பற்றின்மையோடு இருக்கணும் அப்படின்னு. எஸ் அடுத்தது யாரு நெக்ஸ்ட்? ஓ ஓகே,
அப்ப நம்மளோட இது மனசு மாதாஜி நான் பேச வளர்ச்சிக்கேன் மாதாஜி. ஒரு நிமிஷம் இருக்கும். உங்களுக்கு கொடுக்குறேன் ஒரு நிமிஷம். அப்ப நம்ம மனசு வந்து எதிரியா நண்பரா அது வந்து நம்ம கையில தான் இருக்கும். நம்ம நண்பரா அவரை வச்சுக்கணும்னா கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இல்ல நம்ம லூஸா விட்டுட்டோம்னா அது எதிரியாயிடும். அப்ப நம்ம தான் வந்து அதை எப்படி வச்சுக்கணும், மனசை எப்படி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தான் டிசைட். எஸ். படிங்க மாதாஜி, ருக்மிணி மாதாஜி படிங்க. சரி பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. प्राप्य पुण्य कृतां भोगान् उषित्वा शाश्वती समा शूषाणां श्रीमदां हे शूषिनां श्रीमदां हे योग भ्रष्टे भ्रष्टो अभिजायते योग भ्रष्टो अभिजायते. எஸ். அப்ப என்னது? பிராபிய புண்ணிய கிருதான் லோகம். வெற்றி அடையாத யோகி அவனோட இலக்கு என்ன ஆகும்? புண்ணிய ஆத்மாக்களே அந்த மாதிரி வெற்றி அடையாத ட்ரை பண்றோம், ஆனா அதுக்குள்ள இறந்து போயிடுறோம். அப்ப என்ன ஆகும்? மேல உலகத்தை போக முடியல. அந்த யோகிகளுக்கு என்ன ஆகும்னா புண்ணிய ஆத்மாக்களின் யோக வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் யோகங்களில் பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றனர். அப்படின்னா என்னது? புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கிற அந்த உலகத்துல போறான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வெற்றியடையாத யோகி வந்து இம்மிடியட்டா பிறக்க மாட்டார். இந்த புண்ணிய ஆத்மாக்கள்ல எங்க இருக்காங்களோ அங்க சஞ்சரிச்சுட்டு அப்புறம் பிறப்புறாங்க. ஆனா எங்க பிறப்பாரு? நல்ல செல்வந்தர்னா பழம் மாத்திரம் இருக்கிறா போல அந்த மாதிரி இல்லை, நல்ல ஆன்மீகத்தை முன்னேறி அந்த மாதிரி ஒரு இடத்துல அவங்க வந்து பிறப்பாங்க. இப்ப நம்ம நிறைய இந்த வாட்ஸ்அப் வீடியோஸ் எல்லாம் வருது இல்லையா, பாக்குறோமே. சின்ன குழந்தை வந்து ஹரே கிருஷ்ணா நாம சொல்றது, பகவத்கீதால எல்லாரும் சொல்றா. எப்படி சின்ன குழந்தைகளுக்கு அவ்வளவு நல்லா வருதாம, இவ்வளவு மண்டே முட்டினாலும் வரது இல்லையே அப்படின்னா அதான் போன ஜென்மத்தோட அது இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும் அவளுக்கு. சோ அது திரும்பி அது பிறந்து பகவானோட உலகத்துக்கு போக முடியல. ஏதோ ஒரு 10% ஒரு 2% பாக்கி இருந்திருக்கும். அதனால திரும்பி பிறந்திருக்கான். அந்த குழந்தை பிறந்து திரும்பி இன்னும் நல்லா படிச்சுன்னா என்ன, நல்லா ஆன்மீகத்தை நல்லா ஊறி அப்புறம் கோலோக விருந்தாவனம். ஹரே கிருஷ்ண. சோ அல்லது பெரும் செல்வந்தர் குடும்பத்தில், நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தர் குடும்பத்தில் பிறகு. ஏன் செல்வந்தர் குடும்பத்துக்கான பணத்துக்கு கஷ்டம் இருக்காது இல்லையா. இப்போ ஒரு ஏழை ஃபேமிலி இருந்ததுனாக்கா ஜப்பா பண்றது இம்பார்ட்டா இல்ல வேலைக்கு போனோம் பணம் சம்பாதிக்கணும், என்ன பயிர் பசிக்கிறது, அதுக்கு தானே நாட்டம் போகும் இல்லையா. அதுக்கு வேண்டி அந்த வந்து செல்வந்தர் வீடுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அதுக்கு கஷ்டம் இருக்காது, பணத்துக்கு கஷ்டம் இருக்காது. அப்போ என்ன மனசு ஃப்ரீயா இருக்கும், நம்ம ஜப்பா மாத்திரம் ஒழுங்கா பண்ணிட்டு இருக்கலாம். அதனால அப்புறம் 6.4 யாரெல்லாம் படிக்கிறதுக்கு ரெடி? हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. படிங்க புஷ்பம். पुष्प अथवा योगिनामेव कुले भवति धीमतां यदति दुर्लभतरं लोके जन्मयत् ईदृशम्. அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் அந்த மாதிரி பிறப்பான். இல்லாட்டா என்னாகும்? நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. நல்ல ஆன்மீகத்துல அந்த மாதிரி குலத்துல அவங்க பிறப்பாங்க. அப்புறம் வந்து இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதான். அந்த மாதிரி பிறவி இருக்கிறதே ரொம்ப கஷ்டம் தான், அந்த மாதிரி பார்க்க முடியாது. அந்த மாதிரி இருந்தாலும் என்னது, நல்ல அந்த யோகா பயிற்சி எல்லாம் நான் பண்ணிட்டு அப்பவும் பகவானோட உலகத்துக்கு போக முடியாது, ஏதோ ஒரு சம் பர்சன்டேஜ் விட்டு போயிடுது, 100% மார்க் வரல, என்ன பண்ணுவா? திரும்பி இங்க பிறப்பான். ஆனா அந்த மாதிரி நல்ல அறிவுள்ள ஆன்மீகவாதிகளோடு அந்த குலத்துல பிறப்பான். 6.4 son. யார் பட் சொல்றாரு? எனிபடி யார் இல்ல நான் சொல்லிட்டே இருக்கேன். எஸ் நானே யோகினா மாதாஜி சாந்தி படிங்க மாதாஜி. சாந்தி படிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகினாம் அபி சர்வேஷாம் மத் கதேனாந்தர தாத்மானா சரத்த ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்த தமோ மதக. வெரி நைஸ். மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். என்ன சொல்றா? எல்லா இதுவும் குவாலிட்டியும் கொடுத்தாச்சு. மேல எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் யோகா எல்லாம் இருக்கு இல்லையா. யோகி அந்த நிறைய பேர் இருக்காங்க. இந்த யோகி இவ்வளவு யோகிகள் இருந்தாலும் எல்லாருமே இந்த மாதிரி இந்த உச்ச நிலையை தொடரா போல இருப்பாங்களா? இல்லை, அதுலயும் கொஞ்சம் வழுக்கி விழுந்து கொஞ்சம் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். அதுலயும் இல்லாம எல்லாம் வந்து எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையோட
எப்பொழுதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எப்போ அமர்ந்தார். மனசுலயும் பகவான், மைண்ட்லயும் பகவான் எப்போ அந்த மாதிரி நினைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ. பகவான் நினைச்சேன்னு எல்லாம் ஆரத்தி என்ன, பகவானுக்கு வழிபடுறது என்ன, நாம ஜபம் சொல்றது என்ன, கோயிலுக்கு போறது எல்லாம் எந்த நேரமும் கிருஷ்ணா கிருஷ்ணா அந்த மாதிரி இருக்கிறேன். அவனே யோகத்தில் என்னுடன் மிக அவன் வந்து வெரி க்ளோஸ், he will be very close to me. பகவான் எப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம எல்லாம் அந்த கோயில போச்சுன்னா இப்படி பகவான் பார்க்கணும் இப்படி இப்படின்னு. பகவான் நம்ம பாக்குறது எங்கேன்னு கொஞ்சம் தூரக்கன்னு பார்த்தா கூட போறோம். பகவானோட கடைக்கண் நமக்கு கடைக்கண் பார்த்தா கூட போறோம். பகவான் இப்படி ஸ்ட்ரைட்டா பார்க்கணும் இல்லையா, அப்படி இது பண்ணிட்டு முன்னாடி வந்து இப்படி நிப்பா. அதெல்லாம் அவசியமே இல்லை. நம்ம ஓரத்துல இருந்தாலும் போறோம். நமக்கு நம்ம பாக்குறத விட இந்த பகவான் நம்மளை பார்க்கணும். அதுக்குதான் நம்ம வந்து பிரயத்தனம் பண்ணணும். அப்ப அதுக்கு நம்ம நிறைய ஜப்பம் இதெல்லாம் பண்ணினா எந்த கார்னர்ல இருந்து அவர் தேடி பிடிச்சு நம்மளை பார்த்துடுவார். நிறைய ஸ்டோரி இருக்கு, இந்த மாதிரி ஸ்டோரிஸ் நிறைய பார்க்கலாம். அப்ப அவரோட கடைக்கண் பார்த்தால் போரும் எல்லாம் பாட்டெல்லாம் இருக்கே, அதேதான். எங்க ஒளிஞ்சின்றதால அவரோட நல்ல ஒரு கவனம் இருக்கும். சோ நம்ம அந்த ஒரு லெவலுக்கு நம்மள கொண்டு வரணும். அவனே யோகத்தில் என்னுடன் மிக நெருங்கியவனும் எல்லோரை விடவும் உயர்ந்தவன் ஆவான். அதுவே என்னது அபிப்பிராயம். பகவானே இதெல்லாம் சொல்றார். இன்னும் நிறைய ஸ்லோகங்கள் சொல்வார். நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், நான் சொல்றேன், நீ கண்டிப்பா என்கிட்ட வந்துடுவாய் அப்படின்லாம் சொல்லும்போது நம்ம கண்ணிலேயே தண்ணி வந்துடும். இப்படி பகவான் சொல்லிட்டு நம்ம எல்லாம் கேட்கறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். சரி, இனிமே வரும் நிறைய இனிமேல்லாம் ஸ்லோகத்தை வரும். அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. பக்தி யோகம் தான் டாப் மோஸ்ட். என்ன நம்ம பண்ணினா இப்ப கர்மயோகம், இந்த கர்மயோகம் எது நல்லது கெட்டது பகவானை நினைத்து பண்ணு, இதெல்லாம் பண்ணிட்டே இருப்போமே, படிச்சுட்டே இருக்கோம். ஓகே, அது ஒரு ஸ்டெப். அப்புறம் ஞானம், இது பகவத்கீதா படிக்கணும். சும்மா ஒரு என்னது புக்கு ஸ்லோகம் படிச்சேன் எனக்கு எல்லாம் தெரியும், அவ்வளவு ஸ்லோகம் எனக்கு தெரியும், அதுல எல்லாம் போறாது. பக்தியுடன் படிக்கணும். பகவத்கீதா என்னது பக்தியோடு பண்ணணும். கர்மயோகம் பக்தியோடு பண்ணணும். அஷ்டாங்க யோகம் நல்ல பகவானை நினைத்து பண்ணும்போது என்னது உச்ச இலக்கைங்க, அது பக்தி யோகா தான் அந்த டாப் மோஸ்ட். அங்க கொண்டு போய் நம்மள விடும். ஆனா எல்லாமே பக்தியோடு தான் பண்ணணும். ஆனா அது வந்து பெர்ஃபெக்ட் பக்தி யோகால கொண்டு போய் நம்மள விடும். அகாடமிக்கா நம்ம வந்து பகவத்கீதா படிக்க கூடாது. ஸ்லோகம் படிச்சேன், பைஹார்ட் பண்ணேன், எனக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கு நல்ல தப்பு, அதனால படிக்கவே மாட்டேன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம ஸ்லோகம்லாம் நல்லா படிச்சு பழகணும். எஸ், இப்போ 4 யுகங்கள் இருக்கு. சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்போ கிருத்த யுகத்துல, சத்திய யுகத்துல வந்து எப்படி பகவானை இது பண்ணிட்டு இருந்தாங்க, வழிபட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு இதுல போய் காட்டுல போய் இல்ல மலைக்கு மேலேயோ எங்கேயோ தனியா இருந்து இப்ப நம்ம படிச்சோமே அதெல்லாம் தான். சாப்பாடு இல்லை, அன்னம் ஆகாரம் எல்லாம் இல்லாம பகவான் அப்படியே தியானம் பண்ணிட்டு அந்த மாதிரி தான் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாதான் பகவானை திருப்திப்படுத்த முடியும். அடுத்தது திரேதா யுகம். திரேதா யுகத்துல என்னது விலையுயர்ந்த தியாகங்களை செய்தார். அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது இதுதான் பண்ணணும். அப்போ நிறைய யாகம் யஜ்யம் பண்ணிட்டே இருப்பாங்க. அடுத்த துவாபர யுகம். துவாபர யுகம் என்னது கோவில் வழிபாடு. கோவில பகவான் வழிபடுறது என்ன, அதுக்கு அலங்காரம் பண்றது என்ன, பஜனை பண்றது என்ன, அப்படியே பண்ணுவான். ஆனா இப்ப நம்ம இருக்கிற யுகம் என்னது கலியுகம். கலியுகத்துல எல்லாமே மோசமா தான் இருக்கு. ஆனா ஒண்ணு நல்லது என்னன்னாக்கா ஹரே கிருஷ்ண நாம ஜபம். ஹரே கிருஷ்ண நாம ஜபம், இது சங்கீர்த்தன யஜ்யம். அதுதான் சங்கீர்த்தன யஜ்யம் தான் பெரிய யஜ்யம். அதுல ஹரே கிருஷ்ண, அப்ப எனக்கு எல்லாம் பாட்டே வராதுடா, பாட்டு பாடவே சொல்ல பேரு ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லு. அது பொருள் சைத்தன்யர் அதை விட ஈஸியா பண்ணி கொடுத்துட்டாரு. ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லி எவ்வளவு சொல்றியோ இதுலயே நம்ம வழிபட்டு போய்விடலாம். பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு இதை விட வேற வழி இல்லவே இல்லைன்னு வருது. கடவுளின் பரிசுத்த பெயர்களை ஜபிப்பது. அப்ப இந்த ஸ்ரீமத் பாகவத் இது வந்து யோகா ஆன்மீக நடைமுறை. வெவ்வேறு யுக ஆன்மீக நடைமுறை. ஓகே, வெவ்வேறு யுகங்களுக்கு வெவ்வேறு யோகா பயிற்சிகள். ஓகே, ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன 12.3.52 என்ன கொடுத்திருக்கு? கிருதேயத்யாயதோ விஷ்ணும் திரேதாயாம் யஜதோ மகைஹி துவாபரே பரிச்சார்யாயம் கலோதத் தரி கீர்த்தனாத். இதெல்லாம் எல்லா யுகங்களும் பேரு போட்டு ஒரு யுகத்துல என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பாகவதத்தையும் கொடுத்தாங்க. ஓகே, மந்திரம் என்றால் அப்ப இப்ப நம்ம என்ன பண்ணோம், சரி மந்திரம் சொல்லணுமா அப்படின்னா என்னது மந்திரம்னா என்னது? ஒரு மந்திரம் பாரம்பரியமாக ஒரு குறுகிய ஒலி, சில பேர் ஓம் அதுவும் இருக்கும், சின்ன எழுத்து, ஒரு சொல், ஒரு ஒலி இருக்கலாம். அது ஒரு ஒலி இருக்கலாம், இல்லை ஒரு சொல் இருக்கலாம், அல்லது சம்ஸ்கிருதத்தில் பேசப்படும் சொற்றொடர் மற்றும் தியான நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் நம் மனதையும் உடலையும் மையமாக வைத்திருக்க உதவும் வகையில் இது மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. என்னது மந்திரம்னா என்னது? கீப் ரிப்பீட்டிங். அதை ரிப்பீட் பண்ண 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 பண்ணதான் அதுக்கு நல்ல எஃபெக்ட் அது தெரிய வரும். ஆனால் அடிப்படை நோக்கம் இன்னும் அப்படியே உள்ளது. இது நம் நோக்கங்களை மையமாக கொண்டு நம் மனதை அமைதிப்படுத்த ஒரு வழியாகும். மந்திரங்கள் உண்மையில் வேலை செய்கிறதா
வேலை செய்யறதுன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் ப்ரூவ். சயின்டிஸ்ட்னா யாரு? நியூரோ சயின்டிஸ்ட் அவ வந்து ப்ரூவ் பண்ணிருக்கான். மந்திரங்கள் மனம் மற்றும் உடல் மீது செல்வாக்கு செலுத்துகின்றன. மந்திரங்கள் மீண்டும் மீண்டும் வரும் ஒலிகள், அந்த வேவ்ஸ், அது அந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது என்னன்னா இட் அஃபெக்ட்ஸ். ஒரு உடம்பு முடியாது வாக்கூடி நல்ல ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய வரும். பல நரம்பியல் விஞ்ஞானிகள் மந்திரங்களின் ஒலியும் மொழியும் நம் வாழ்வில் பல விதத்தில் பயன்படுகின்றன என்பதை நிரூபித்துள்ளனர். நரம்பியல் விஞ்ஞானி தான் இதான் நியூரோ சயின்டிஸ்ட். எனக்கு அதான் இங்கிலீஷ்ல படிச்சேன், அது நினைவுக்கு. இது நரம்பியல் விஞ்ஞானி. அப்போ இது this has been proved. அப்ப இந்த மந்திரம் சொல்றது ரொம்ப எஃபெக்டிவ். அப்போ ஒருத்தர் ரொம்ப உடம்பு முடியாம இருக்காரு, ஏன்னா அவா கிட்ட போய் டெஃபினட்டா நம்ம வந்து சொல்லிட்டு தான் இருக்கணும். அவள் தேர்ந்தெடுக்க முடியல, சொல்ல முடியல, நம்ம அவ பக்கத்து உட்காந்து சொல்லுவேன்னு அட்லீஸ்ட் மைண்ட்லயே அது ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். அவளால சொல்ல முடியலனாலும் நம்ம சொல்றது அவ மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். they may improve. ஹரே கிருஷ்ணா. அப்ப வேத குறிப்புகள், ஓகே, இதெல்லாம் சொல்லியிருக்கேன். எங்க வாட் இஸ் த ப்ரூஃப்? ஃபைனல் எல்லாம் நம்ம இந்த காலேஜ் பசங்களா தானே கேட்பா, வாட் இஸ் த ப்ரூஃப்? எங்க சொல்லியிருக்கு இதெல்லாம்? கிருஷ்ணா நான் மந்திரம் சொன்னாதான் நல்லதுன்னு எங்க கொடுத்துருக்கோம்னா அது நிறைய கொடுத்துருக்கு. இது பார்க்கலாம், இன்னும் 10 நிமிஷத்துல முடிச்சுடலாம். பகவானுடைய பரிசுத்த பெயர்களை கோஷம் முடிவதற்கு எங்கெல்லாம் கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுல கிருஷ்ணா யஜுர் வேதத்திலிருந்து கலி சந்தாரண உபனிஷத் அதுல கொடுத்துருக்கு. இதி ஷோடசகம் நாம் கலிகல்மஷநாசனம் நத பரதரோ உபாயः சர்வவேதேஷு கிருஷ்யதே. இதி ஷோடசகம் நாம் கலிகல்மஷநாசனம் நத பரதரோ உபாயः சர்வவேதேஷு கிருத்தியதே. இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த யுகத்திற்கு, இந்த கலியுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. இதை விட பெஸ்ட்ன்னு ஏதோ கண்டுபிடிக்கலாம்னா ஒண்ணுமே இல்லை. ஹரே கிருஷ்ண நாம ஜபம் தான் வந்து கிருஷ்ணரோட பகவானோட நாம ஜபம், பகவானோட நாமம் எடுக்கிறது தான் பெஸ்ட். வேற எல்லாம் தேடி பார்த்தோன்னே ஒண்ணு எதை கொடுத்திருக்கு? கலி சந்தாரண உபனிஷத்னு கொடுத்திருக்காரு. அப்புறம் வேற எது? ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் ஆதி லீலா 17.21 என்ன கொடுத்திருக்கு? ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ கதிர் அன்யதா. சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் அதுதானே இருக்கு இல்லையா? நம்ம எல்லாம் பொறாமை, எரிச்சல், எல்லாம் எனிமிட்டி தான். மூஞ்சிக்க நேரம் சிரிச்சா போல பேசுவா, பின்னாடி அப்படி தாரி துப்புவா. அவ்வளோ நன்னா இருந்தா பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு உலகம் பாயிண்ட் வருது. யார் பேர்லயும் ஒரு இதே இல்லை. ஒரு என்னது அந்யோன்யம், அவங்க கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கு கொடுக்கணும் அந்த மாதிரி இருக்காது. யாரும் நன்னானா கூட ஐயோ அது எப்படி அவன் நன்னானான்னு சொல்லிட்டு அதுதான் தோணுமே தவிர, ஏன்னா உலகம் அப்படி ஆயிட்டு வருது. இப்ப வர கலியுகம் வேற ஒண்ணும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு அதெல்லாம் பாக்குறது. சோ இந்த சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலின் ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை. எங்க கொடுத்திருக்கு? சரி, சைத்தன்ய சரிதாமிரதம் ஆதி லீலால கொடுத்திருக்கு. வேத குறிப்புகள் ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுத்திருக்கு. கலேர் தோஷநிதே ராஜன் அஸ்திஹேகோ மகான் குணः கீர்த்தனா தேவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் பிரஜேத். கிருஷ்ணா. அப்ப என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதுனா இந்த ஏஜ், இந்த கலியுகம் இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. இந்த கலியுகத்தை ஏதோ ஒண்ணு எல்லாமே கெடுதல் தான் நடக்கிறது, ஆனாலும் ஒண்ணு நல்லதுக்கு. என்னது? வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்தில் இருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். அந்த ஒரு இது நல்லது இருக்கு இந்த கலியுகத்துல. அப்ப அதை தொத்திண்டு நம்ம வந்து வெளியில வரத்துக்கு பார்க்கணும். அடுத்தது வேற எங்க கொடுத்திருக்காரு? பகவத்கீதால 10.25 யஜ்ஞானம் ஜப்ப யஜ்ஞம் அஸ்மி. நான் இருக்கேன், இதுல இருக்கேன். எல்லா யஜ்ஞத்திலையும் ஜபங்கிற ஒரு யஜ்ஞத்துல நான் இருக்கேன். கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப்ப யஜ்ஞம் ஆவேன். அப்புறம் வேத குறிப்புகள்ல சைத்தன்ய சரிதாமிரத அந்தலீலா 20.14 நாம் நாமகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா நியமித ஸ்மரணேன காலாஹ ஏதத்ருஷி தவ கிருபா பகவான் மமாபி துர்தைவம் ஈத்ருஷம் விஹாஜனி நானுராகாஹ. அது ஒரு இது இருக்கு. அது இதுல வருது சிக்ஷாஷ்டகம் நினைக்கிறேன். அதுல வருது இது. என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திலிருந்து அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனம், உங்க பெயர்லயே அவ்வளவு வந்து அதிர்ஷ்டம் இருக்கு. பகவான் கிருஷ்ணர் வழிபடணும்னா கிருஷ்ண விக்கிரகத்துக்கு வழிபடணும் அப்படி இல்லை, கிருஷ்ண நாமத்திலேயே அதே ஒரு எஃபெக்ட், அவ்வளவு பொட்டன்சி கிருஷ்ண நாமத்திலேயே இருக்கு உள்ளன. எனவே உங்களை வந்து
உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள். உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள். இங்கிலீஷ்ல ஒரு மாதிரி பெட்டரா இருக்கும், தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேஷன் டிஃப்ரெண்டா இருக்கும். வாட்டர். அப்போ கிருஷ்ணருக்கு எவ்வளவு போட்டது, கிருஷ்ணருக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணி எல்லாம் பண்றது எவ்வளவு நமக்கு நல்லது கிடைக்கும். ஏன்னா கிருஷ்ணர் சொல்லியிருக்கா, நீங்க எவ்வளவு என்ன வந்து பாராட்டி என்ன வந்து தொழுதெல்லாம் பண்றீங்களோ அது போல நான் உங்களுக்கு ரிவார்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, அதே போல கிருஷ்ண பெயர் எடுத்தாலும் அதெல்லாம் நம்ம பண்ணல, வெறும் கிருஷ்ண பேர் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்றோம்னா அதுலயும் அவ்வளவு பொட்டன்சி இருக்கு, அவ்வளவு எஃபெக்டிவா இருக்குமா. சோ அந்த பெயர்களை முதலீடு செய்துள்ளீர்கள் மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. இப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பண்றதுக்கு எவ்வளவு பயர் பண்ணணும், ஒண்ணுமே இல்லை, ஈஸியா வந்துடும் இல்லையா. சோ அந்த மாதிரி பண்றதுல இட் இஸ் வெரி எஃபெக்டிவ். அது எங்க கொடுத்திருக்கு, சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்தியலீலா 20.14. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு, மகாமந்திரம் ஜெபிக்கிறதுக்கு என்னெல்லாம் மகாமந்திரத்தை உச்சரிப்பதற்காக செய்ய வேண்டியவை அப்புறம் செய்யக்கூடாதவை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கும் முன் பஞ்ச தத்துவ மந்திரத்தை உச்சரிக்கவும். நம்ம எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா, அது சொல்லிட்டுதான் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல ஆரம்பிக்கணும். ஒரு மாலை திரும்பி அந்த ஒரு மாலை முடிஞ்சு கொடுத்தனா திரும்பி நெக்ஸ்ட் மாலை. அந்த மாலை ஐ திங்க் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், வேணும்னா நான் காட்டிடுறேன். My audio, the video is not clear. Yeah. Choose. இது வந்து இது கிருஷ்ணமணி. நான் இதுல இருக்கணும் தெரியறது இல்லையா, இது கிருஷ்ணமணி. ஓகே, கிருஷ்ணமணி வந்து ஜபத்துக்கு எடுத்துக்க கூடாது நம்ம. ஆனா அதை பிடிச்சுன்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இந்த விரல விட்டுடணும், இந்த விரல் யூஸ் பண்ணக்கூடாது, பாக்கி எல்லா விரலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. இது வந்து பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு அடுத்த மணியில இப்படி பிடிச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ரெண்டாவது மணி ஹரே கிருஷ்ணா அப்படி சொல்லி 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 இது நம்ம பக்கம் இப்படி வந்துட்டே இருக்கும். இப்படி பண்ண இது வந்துட்டு இப்படியே வந்துட்டே இருக்கும். ஆனா நம்ம கண்ணை மூடின்னு அழகா பண்ணலாம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும், திரும்பி இந்த கிருஷ்ணமணி வரும். இங்க நம்ம கையில வரும்போது இடரும், அது வரைக்கும் கண்ணை மூடின்றான். இது இப்படி வரும்போதே தெரிஞ்சிடும் கிருஷ்ணமணி வந்தாச்சு. இப்போ அந்த கிருஷ்ணமணிக்கு பக்கத்துல உள்ளது 108வது வீடு, 108வது மணி. அப்ப அது சொல்லி முடிச்ச அப்புறம் திருப்பிக்கணும். இது இப்ப இப்படி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, இதை இப்படி திருப்பிக்கணும். இப்படி திருப்பிண்டு திரும்பி இந்த கொண்டை நம்ம பக்கத்துல வராப்பல திரும்பி பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு திரும்பி இது இப்படி பண்ணிட்டு நம்ம பக்கத்துல ஊத்திருக்கோம். ஐ திங்க் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம இந்த இது வந்ததுனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ யாருக்கோ புரியலைன்னா திரும்பி நம்ம வேற ஒரு குட்டி இது சாப்டர் வரும்போது நம்ம வேணா திரும்பி யாரு கேட்கிறாளோ சந்தேகம் இருந்தா அவளை பண்ணி காட்டலாம். சோ ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் பண்ணும்போது என்னது, உச்சரிக்கும் முன் பஞ்சதத்துவ மந்திரத்தை உச்சரிக்கவும். அப்புறம் கேட்கக்கூடிய வகையில் கோஷம் எடுங்கள். ரொம்ப கத்தி எல்லாம் சொல்லக்கூடாது, அதுக்கு மனசுலயே அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நம்ம காதுக்கு கேட்கணும். அதுதான் அந்த ஸ்மரணம் மறந்து போறது, வேர்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப மறக்கிறது. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு. அது ஃபர்ஸ்ட் என்னது, ஹரே கிருஷ்ண சம்படி ஹெல்ப் மீ. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு. நானே தான் நீ சொன்னேன், நான் கரெக்டா சொல்லிட்டேன். அப்புறம் ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம், நான் அந்த 3 வேர்டுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அது நானே சொன்னேன். ஸ்ரவணம் காதால கேட்கறது, நம்ம வாயால சொல்றது. ஸ்மரணம் இந்த 3 இதுவும் இந்த ஜப்பா பண்ணும்போதே ஆயிடும். 9 இது ப்ராசஸ்ல இந்த 3 வந்து நம்ம இந்த 4 ஜபத்திலேயே ஆயிடும். ஏன்னா நம்ம சொல்றோம், மந்திரத்தை சொல்றோம், அது நம்ம காதால கேட்கிறோம், பகவானை வந்து லயிச்சுடுறோம். நம்ம வந்து அந்த கண்ணை மூடி அந்த 108 பண்ணும்போது என்ன, பகவான் லயிச்சு பண்ணிடும். சோ கேட்கக்கூடிய வகையில் கோஷம் எடுங்கள். மந்திரத்தை கேட்கும்படி தெளிவாக கூற வேண்டும். யாருக்கு கேட்கும்படி, நமக்கு தான், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் அதெல்லாம் கேட்க வேண்டாம். அவ்வளவு சத்தம் போட்டு சொல்ல வேண்டாம், நமக்கு கேட்கிற போல சொல்லணும். மனசுல எல்லாம் சொல்லணும்னா அது எடுப்படாது. அப்புறம் ஒவ்வொரு பெயரையும் தெளிவாக உச்சரிக்கணும். அப்படியெல்லாம் சொல்லியிருந்தோம்னா 2 minutes ஆயிடும். அதெல்லாம் இப்ப இன்னும் தப்பு பண்றோம்னு நிதானமா சொல்லிட்டுனா 7 நிமிஷம் 8 நிமிஷம் அதுக்குள்ள நம்ம பண்றோம்னா ஏதோ தப்பு பண்றோம்னு சொல்லிட்டு திரும்பி நம்ம அது மாலை பண்ணதான் வேணும். அப்ப நல்லா கொஞ்சம் டைம் எடுக்கலாமே. பகவானுக்கு வேண்டி இவ்வளவு அவசர இதுல பண்ண வேண்டாமே, கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணணும். சோ ஒவ்வொரு பெயரையும் தெளிவாக உச்சரிக்கணும். அப்புறம் மரியாதை, பக்தி, கவனம் 3ம் வேண்டும். என்னது நம்ம பண்ணும்போது என்னது, மரியாதையோட பண்ணணும். ஏதோ பண்ணணுமே, கடமை பண்ணி முடிச்சுடுறோம். காத்தாலே பண்ணி முடிச்சா ஃபுல் டே நம்ம ஃப்ரீ ஆயிடும். 16 மாலை பண்றானே, 16 மாலை கிட்டன்னு பண்ணிட்டு அப்பா நீ ஃபுல் டே ஐம் ஃப்ரீ, அந்த மாதிரி இல்ல, 16 மினிமம் பண்ணணும். அதான் யாரோ கேட்டாலே, அப்போ வந்து இதுல ஏகாதசியில வந்து எவ்வளவு பண்ணலாம் அப்படின்னு. ஏகாதசியில 16 இல்ல 16 20 பண்ணலாமா அப்படின்னு. ஏகாதசியில ஜபம் தான் பண்ணிட்டு இருக்கணும்.
ஏன்னா அதனாலதான் இன்னைக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லியிருப்பாரு. சாப்பாடு இல்லைன்னு என்ன வேலை, ஜபம் பண்ணிடுறேன், எவ்வளவு வேணுமோ அவ்வளவு பண்ணிட்டே இருக்கோம். தரிசனம் இவ்வளவுதான் பண்ணணும்னு கிடையவே கிடையாது. ஏகாதசியும் போது எவ்வளவு பண்றோமோ அவ்வளவு நம்ம அக்கௌண்ட்ல போயிடும். நிறைய ஜபங்கள் இது என்னது கிரேஸ் பகவான் நிறைய கொடுப்பார். சோ பக்தியோடு பண்ணணும், கவனத்தோடு பண்ணணும். மாலையெல்லாம் காலில் படாம. அதனால துளசி பீட்ஸ் வாங்காதீங்க. மரத்தால இது இருக்கும், இல்ல நீமோட பீட்ஸ் எல்லாம் அது யூஸ் பண்ணலாம். இப்ப இந்த ஸ்படிகம், ஐ திங்க் ஸ்படிகம் இஸ் ஆல்சோ, ஆனா நல்லது சொல்றா. எனக்கு ஸ்படிகம் தெரியும், ஏன்னா என் கையில விழுந்துனா உடைஞ்சிடும். நார்மலி விழாது, இங்கதான் வச்சுருக்கேன். பட் பகவானோட ஷெல்ஃபியும் ஒண்ணு இருக்கும், அங்க உட்காந்து பண்றதுக்கு அது ஒண்ணு செப்பரேட்டா இருக்கும். அந்த மோஸ்ட்லி இங்கதான் இருக்கிறதுனால இது ஒண்ணு இருக்கு. சோ அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ரெஸ்பெக்டோட இருக்கணும். காலில் படுறா போல, தரையில படுறா போல எல்லாம் பண்ணக்கூடாது. அப்புறம் என்னது, 5வது, எந்த இடத்திலும் உட்கார்ந்து அல்லது நடக்கும் போது எதிர்கொள்ளும் எந்த திசையிலும் நீங்கள் சொல்லலாம். ஈஸ்ட் பார்த்து பண்ணுமா, வெஸ்ட் பார்த்து பண்ண, ஒண்ணுமே வேண்டாம். எங்க வேணா பார்த்து பண்ணலாம், உட்காந்து பண்ணலாம், நடந்து பண்ணலாம். ரொம்ப நேரம் உட்கார்ந்து பண்ணாலும் ஒரு முதுகெல்லாம் ஒலிக்கிற போல போய் நடக்கலாம். 2 மாலை நடந்து சொல்லலாம், திரும்பி உட்கார்ந்து பண்ணலாம். அந்த மாதிரி எங்க வேணா எப்ப வேணா பண்ணலாம். நீங்கள் எந்த நேரத்திலும் சொல்லலாம். இருப்பினும் விடியல் காலை சொல்ல பரிந்துரைக்கப்படுகிறது. காலை நேரம் என்னதுன்னா பிரம்ம முகூர்த்தம். 4:30 மணிக்கு பங்களா ஆரத்தி காட்டுறா, அது கழிஞ்சிட்டு எல்லாரும் 5 மணிக்கு எல்லாம் முடிஞ்சிடும். துளசி ஆரத்தி எல்லாம் முடிஞ்சுட்டு ஜப்பா பண்ணிட்டு இருக்கா. 6 மணி எத்தனை 5 மணி, 5ல இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கு. நான் அதுக்கப்புறம் பாக்குறது இல்லை. அதுக்கப்புறம் இருக்கு. ஏன்னா அது ஒரு 16 ரவுண்ட் பண்றவால உட்கார்ந்து தான் இருப்பா. சோ அந்த டைம்ல நம்ம ஆனா 6 மணில பிரம்ம முகூர்த்தம் கிடையாது. நம்ம ஏந்துக்கிறது பிரம்ம முகூர்த்தம் என்னது மங்கள ஆரத்தி எல்லாம் பார்த்துட்டு நம்ம ஜப்பா ஆரம்பிச்சிட்டோம்னு இன்னும் நிறைய பண்ணலாம். காத்தால நேரத்துல நமக்கு ஹரிபரி ஒன்றும் இருக்காது, ஒன்றும் தொந்தரவு இருக்காது, எல்லாம் சைலண்டா இருக்கும். அந்த மாதிரி நம்ம படிக்கிற காலத்தையும் சொல்லியிருக்கா இல்லையா, பிரம்ம முகூர்த்தத்தை படி அப்படின்னா சொல்லியிருக்கேன். அந்த டைம்ல ரொம்ப சாந்தமா இருக்கும். தூங்கி எழுந்ததுனால மைண்டும் ரெஸ்ட் முடிஞ்சு வந்ததுனால எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த டைம்ல ஜப்பம் சொல்றது ரொம்ப நல்லது. சாரி. அப்புறம் என்னது, 7வது, குளிக்கும் முன் அல்லது குளித்த பின் நீங்கள் சொல்லலாம். குளிக்கிறதுக்கு முன்னாடியும் சொல்லலாம், குளிச்சப்பறம் சொல்ல, இதுல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அடுத்தது, எண்ணிக்கை வைத்து ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. எப்போ எண்ணிக்கை, ஏன் எண்ணிக்கை வைக்கலாம் அப்படின்னாக்கா நம்மளையே இம்ப்ரூவ் பண்றதுக்கு தான், வேற யாருக்கும் காட்டுறது. பகவானுக்கு சொல்றதுக்கு 108 பண்றது அதுவா போறோம். பகவான் நிறைய பண்ணலாம். இன்னடே நிறைய சொன்னா கூட நம்ம இன்னும் கம்மியா தான் சொல்லியிருப்போம். ஒரு டிராப் கூட பகவானுக்கு நம்ம பண்ணலாம் தான் நினைக்கணும். அவ்வளவு நம்ம கொடுத்துருக்காரு, அங்க அவயங்கள்லாம் கொடுத்துருக்காரு. இதை விட என்ன வேணும்? ஒருத்தருக்கு ஒரு கால் இல்ல, கை இல்ல, கிட்னி ப்ராப்ளம், லங்ஸ் ப்ராப்ளம், என்னெல்லாமோ ப்ராப்ளம் இருக்கா. நமக்கு அதெல்லாம் இல்லாம நல்லா பகவான் ஒரு அங்காவயங்கள்லாம் கொடுத்துருக்கானா, பகவானுக்கு தேங்க்ஸ் சொல்றதுக்கு நம்ம 108 எல்லாம் ஒண்ணும் போறாது, நிறைய சொல்லணும். ஆனா என்னத்துக்கு இது சொல்லியிருக்காரு கவுண்ட் பண்ணோம்னா நம்மளே இம்ப்ரூவ் பண்றதுக்கு. ஸோ மீட்டிங் நான் அந்த சார்ட் காட்டினா போல இட் இஸ் ஒன்லி ஃபார் நமக்கு இம்ப்ரூவ் பண்றதுக்கு அந்த மாதிரி ஒரு இது துளசி மாலை. அப்புறம் என்ன கொடுத்துருக்கு, 108 மணிகள் கொண்ட ஒரு துளசி மாலையை பண்ண பரிந்துரைக்கப்படுகிறது சொல்லியிருக்கு. அது துளசி மாராணியை பீட்ஸ் வச்சுக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். நம்ம சொல்லும் போது எச்சல் படலாம். அப்ப நம்ம தெரியாதைக்கு நம்ம பாவம் பண்றதை விட தூரக்க இருக்கலாம். நான் இன்னும் வாங்கல, ஏன்னா எனக்கு தெரியும் நம்ம எப்படி பேசின போது வரும் இல்லையா, நமக்கே தெரியாது. அப்ப நம்ம கேர்ஃபுல்லா. அப்புறம் காலில் கீழ் எல்லாம் படக்கூடாது, கால் படக்கூடாது. ரொம்ப நமக்கு தெரியாம எனக்கோ பட்டுட்டோம்னாக்கா அது உள்ள பாவம் தானே. பாவம் பண்ணாம இருக்கணும்னாக்கா பெட்டர் பி அவே ஃப்ரம் துளசி மாலையை. கொஞ்சம் இப்போதைக்கு வேண்டாம், அப்புறம் நல்லா நம்ம ரொம்ப அதுல எல்லாம் தேர்ச்சி பெற்றோம்னாக்கா துளசி மாலையெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். பழகணும், நல்லா பழகணும். அப்புறம் என்ன பண்ணக்கூடாது, ஒரு புத்தகத்தை படிக்கும் போது ஒருவர் ஜபிக்க கூடாது. செய்தித்தாள் அல்லது டிவி பார்ப்பது போன்ற செயல்களோடு சேர்த்து செய்யக்கூடாது. ஏதோ புத்தகம் படிச்சுக்கே நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ஸ்டோரி அது முடிச்சு விடுறேன் இன்னைக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் கையில மாலையும் இருக்கு, ஜபம் பண்ணிட்டே மைண்ட் எங்க இருக்கும், அங்க இருக்கும். பிரயோஜனமே இல்லை. யாருக்கும் ஒப்புக்கு பண்றா போலதான், யார்கிட்டயோ சொல்றதுக்கு பண்ணி நான் பண்றேன், அதுல பிரயோஜனமே கிடையாது. நம்ம நல்ல மனசோட ஜபம் சொல்லும்போது நல்ல மனசு இருத்தி தான் பண்ணுது. அப்புறம் 2வது, மகாமந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டுமே ஒருவர் உச்சரிக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. அதுவும் பிரயோஜனமே இல்லை, அபச்சாரம் இல்லை. அப்ப அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணினா ஃபுல்லா பண்ணணும், அது கிளியரா சொல்லணும். அப்புறம் ஜபமாலையில் கிருஷ்ணமணியை ஒருவர் கடந்து போகக்கூடாது. 108வது இது வந்துட்டோம்னாக்கா அந்த மாலை திருப்பி இது 1 2 3 அது 108 இருந்தது 1 2 அப்படி கீழே. அப்புறம் ஓகே, கோஷமிடுதல் கிடைக்கும் நன்மைகள். இன்னும் 2-3 ஸ்லைட்ஸ் இருக்கு, முடிச்சுடலாம். பாவத்தின் எதிர்வினைகள் இருந்து விடுதலை. நிறைய பாவங்கள் பண்ணிருக்கோம், இப்போ பண்ணிட்டு தான் இருக்கும். தெரியாத பாவமே நிறைய பண்ணிட்டு இருப்போம். மனசார யாரையோ ஒரு இது கெடுதல் நினைச்சிருக்கலாம். கெடுதல்னு வேண்டாம், யாரையோ they may not deserve அந்த ஒரு இது, பட் நம்ம ஒரு கோபத்தை வெளிப்படுத்திருக்கலாம் மனசுல, அவங்க கிட்ட சொல்லிருக்க கூட மாட்டோம். அந்த மாதிரி இருக்கலாம், நிறைய இருக்கு. கையால பண்ணிருக்கலாம், வாயால சொல்லி ஹர்ட் பண்ணிருக்கலாம், இல்ல மனசார நினைச்சா கூட அதெல்லாம் கூட பாவம் தான். ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன பாவம் எல்லாம் இரேஸ் ஆயிடும் மாலை ஜபம்.
பண்ண பண்ண அது அப்புறம் நிறைய பூச்சி, சின்ன சின்ன எட்டுக்கால் பூச்சி நமக்கு நடந்து போகும்போதே எல்லாம் நம்ம இது பண்ணிருக்கோம். கொசு வந்து அடிக்கதானே செய்யறோம் ஃபர்ஸ்ட். அது எல்லாமே அதுக்குள்ளேயே ஒரு ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. ஆனா என்ன பண்றது, நம்மளை கடிக்கிறதே வேற வழி இல்லைன்னு பண்ண வேண்டியிருக்கு. ஆனா அதெல்லாம் பாவம் தான். அப்புறம் தேவையற்ற இயக்கிகள் மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து நிவாரணம். தற்போதைய நிலையில் நாம் எந்த விசித்திரமான எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் அடிமைகளாக இருக்கிறோம். புரியவே இல்லை ஆக்சுவலி. இது என்னன்னாக்கா இந்த ஃபார் யங்ஸ்டர்ஸ் இது போட்டிருக்கு. சீக்கிரமா இந்த இதுல எல்லாம் அடிமை ஆயிடுவா. ஏன்னா ஃப்ரெண்டு பண்றானாக்கா அவளுக்கு வந்து ஒரு அடிக்ஷன் வந்துடும். ஃப்ரெண்டு பண்றேன் அப்ப நானும் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு தொத்தல் வியாதி மாதிரி வாழ்க்கைலாம் வந்து அப்புறம் அதுலயே லைஃபே டிஸ்ட்ராய்டு அந்த மாதிரி இதுல போயிடுவா. ஆனா இந்த மாதிரி மந்திர ஜபம் பண்ற பசங்க எல்லாம் எப்படி இருப்பானாக்கா இந்த மாதிரி பழக்க அந்த மாதிரி சங்கத்துக்கே போக மாட்டான். அந்த மாதிரி ஒரு பிள்ளை இருக்கானா அது அவளுக்கு அது பிடிக்காது. அந்த மாதிரி ஆள்கிட்ட அவன் வந்து சங்கமே வச்சுக்க மாட்டான், ஃப்ரெண்ட்லியா இருக்கவே மாட்டான். ஏன்னா ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால நம்மளே போக வேண்டாம் அவன்கிட்ட சொல்லுவோம். இதெல்லாம் அந்த ஆன்மீகத்துல எல்லாம் நாட்டம் இல்லாத, ஓ அப்படியா சரி வேணா நானும் கொஞ்சம் ட்ரை பண்றேன் அப்படிலாம் பண்ணுவாங்க. நம்ம வந்து பசங்களையும் என்னது நம்ம இந்த இஸ்கான்ல நிறைய தான் பசங்களுக்கு நடத்துறா, யூத்துக்கு நடத்துறா, அடல்ட்ஸ்க்கு எல்லாம் நடத்துறா. நீங்க எல்லாம் உங்க வீட்டுல எல்லாருமே வந்து படிக்கணும். எஸ், கவலை மற்றும் மன அழுத்தத்திலிருந்து சுதந்திரம். ஒரு காலம் இந்த வந்து டென்ஷன், என்னது ஆங்ஸைட்டி, ஹைப்பர் டென்ஷன், என்னெல்லாமோ வேர்டு இருக்கு. இப்போ அதுல இருந்து எல்லாம் விடுபட்டேன்னா எந்த நேரம் வச்சு பகவான் என்னது இதுல டாக்டர்ஸே தானே சொல்றா. அந்த பார்க்ல போயிட்டு லாஃபிங் கிளப்னு ஒண்ணு வச்சிருக்கா. அங்க போயிட்டு என்ன சும்மா சிரிக்கணும். அது வீட்லயே நம்ம அழகா சிரிச்சு சிரிச்சு பேசலாமே. இல்லாட்டியும் வீட்டுல உண்மையை உட்காந்துருப்பா. அப்புறம் கார் எடுத்து நம்ம நடக்க முடிய மாட்டா. கார் எடுத்து அங்க போயிட்டு எல்லாரும் சரி ஏன்னா டாக்டர் சொல்லியிருக்கா சரி. அப்ப அதெல்லாம் விரியும், நல்லா ஹார்ட் எல்லாம் விரிஞ்சு. அதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லிட்டு இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரி சங்கத்துல இருக்கும்போது சிரிப்பென்ன, ஆட்டம் என்ன, பாட்டம் என்ன, கொண்டாட்டம் என்ன, அந்த மாதிரி இருக்கலாம். அப்ப சுதந்திரமா மன அழுத்தம் ஒண்ணும் இருக்காது, மன அமைதி கிடையாது. அப்புறம் உண்மையான மகிழ்ச்சி இதுதான். பொருள்ல இருந்து வர மகிழ்ச்சி எல்லாம் டெம்பரரி. ஆனா இதுல எப்படி எந்த நேரம் ஒரு மகிழ்ச்சியோட இருப்பான். ஏன்னா ஆத்மா அதுதான் விழுந்திருக்கு. ஆத்மா ஹாப்பினா முகத்துல தெளிவு வெளிப்படும். எல்லாமே ஏதோ வியாதிகள் இருந்தா கூட மாயமா மறைஞ்சு இந்த மாதிரி. அப்புறம் அறிவொளி, ஒரு நாலேஜ் எல்லாம் கிடைக்கும். அப்புறம் என்னது, நீங்கள் ஜபிக்கவும் மகிழ்ச்சியாக இருக்கவும். Chant and be happy. அது இங்கிலீஷ்ல எழுதிப்பா. And that's the end of 6th chapter. 6th chapter முடித்து விட்டோம். நிமிஷம்.